சத்தியங்கள் நீர் அறிவீர் ஆண்டவரே. ஆசரிப்பு கூடாரமும் அஸ்திபரமும் என்ற தலைப்பில் இன்றைய பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த செய்தியை கொடுக்கக்கூடிய உங்களுடைய தாசரை மறைத்து நீரே எங்களோடு பேசும்படியாக கூட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வெளிப்படுத்தக்கூடிய இந்த சத்தியங்களை நாங்கள் உணர்வுள்ளவர்களாக கேட்டு அதன்படி நடக்கவும், இந்த செய்தியை நாங்கள் எங்களுக்குள்ளாக அடைக்கி வைக்காதபடி ஆண்டவரே பிறருக்கும் அறிவித்து நாங்கள் பிறரையும் பிரயோஜனப்படுத்தும்படியான பாக்கியத்தை நீரே தரும்படியாக கூட ஜெபிக்கிறோம். அதே போல் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதிக்கும்படியாக கூட ஜெபிக்கிறோம். இந்த கூட்டம் ஆரம்பம் முதல் முடிவு வரையில் ஆண்டவரே தேவ பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை நிறைய வழி நடத்தும்படியாக எங்கள் அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கள் அன்புள்ள பரம்பிதாவே, ஆமென். இப்போது தேவச்சதி ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் நமக்கு அளிப்பார்கள். சகோதரி குசும் அவர்கள் அனுப்புகிறதான அந்த ஃபேஸ்புக் லிங்க் அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபேஸ்புக் பேஜ் ஷேர் பண்ணிக்கிங்க, உங்க வாட்ஸ்அப் குரூப்லயும் நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். நம்மை போலவே அவர்களும் நேரலையில கேட்பதற்கு அது வசதியாக இருக்கும். இப்பொழுதும் ஐயா பன்னீர்செல்வம் அவர்கள் நம்மளோட பேசுவார். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே. உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா, உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்தி உயர்த்தி மகிழ்கிறேன் ஐயா. வறண்ட நிலம் தவிப்பது போ என் ஆத்மா உமக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா, ஏங்கி ஏங்கி தவிக்கின்றதையா. எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே, எனது ஏக்கமே, எனது பிரியமே, எனது பாசமே, எனது ஆசையே. ஆரம்பிச்சிருங்க. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஜீவனுள்ள தேவனுடைய நல் நாமத்தை தொழுது கொள்ளத்தக்கதாக, அவருடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ளத்தக்கதாக வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்தி வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு பிரயோஜனமான நாளாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் தொடர்ந்து ஆசரிப்பு கூடாரமும் அதில் உள்ள மகத்துவத்தை குறித்து பார்த்து வருகிறோம்.
முதலாம் நாள் நாம் பார்த்தோம், ஆசரிப்பு கூடாரமும் அதன் காரியங்களையும் பார்த்துவிட்டு இந்திய ஆலயங்களையும் பார்த்தோம், அதன் கட்டுமானங்களையும் பார்த்தோம். அதை தொடர்ந்து நாம் ஆசிரியப்பு கூடாரமும் கண்ணாடி கடலும் அதை தொடர்ந்து நாம் ஆசரிப்பு கூடாரமும் ஆசாரியனும் என்ற தலைப்பிலே பார்த்தோம். அதை தொடர்ந்து நாம் பலிபீடமும் ஆசாரிப்பு கூடாரமும் என்ற தலைப்பிலே பார்த்தோம். அதை தொடர்ந்து நாம் அந்த வெண்கல கடலும் கண்ணாடி கடலும் ஆசாரிப்பு கூடாரமும் என்ற தலைப்பிலே பார்த்தோம். நேற்றைய தினத்திலும் கூட நாம் குத்து விளக்கும் ஆசாரிப்பு கூடாரமும் என்று பார்த்தோம். இன்னும் அநேக காரியங்களை இருக்கிறது. அவைகளை குறித்து அநேகர் பேசி இருப்பதனாலே அதை சுருக்கமாக நான் வரக்கூடிய நாட்களிலே அதை முடிக்கக்கூடிய அன்றைய தினத்திலே விவரமாக அந்த ஆசாரிப்பு கூடாரத்தின் காரியத்தை சுருக்கமாகவும் இந்துக்களுடைய இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஆலய முறைமைகளை முழுமையாகவும் ஒப்பிட்டு பார்த்து பேசி முடிக்க இருக்கிறேன். ஆகையினாலே இன்றைய நாளிலே கூட நாம் பார்க்க இருப்பது பரிசுத்த ஆசரிப்பு கூடாரமும் அதன் உடைய அஸ்திபாரமும் என்று பார்க்கிறோம். ஆசரிப்பு கூடாரத்தின் அஸ்திபாரம் என்றால் என்ன? எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கும் படத்தை போட்டு அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. அதனால தெரியாத இருக்க போறதே கிடையாது. ஆசரிப்பு கூடாரின் அஸ்திவாரம் என்றால் சந்தேகங்கள் இருந்தாலும் சந்தேகங்கள் தீரத்தக்கதாக தெளிவாக படத்தை போட்டு அனுப்பியிருக்கிறார்கள். ஆகையினாலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்பதிலே எந்த மாற்றம் கிடையாது. இருந்தாலும் அந்த அஸ்திபாரத்தை இன்றைய நாளிலும் கூட ஒரு சிலரில் அநேகர் இல்லை என்று கூறுகிறார்கள். அவர்கள் இல்லை என்று கூறுவதற்கு நியாயம்தானா, அது உண்மைதானா என்றும் பார்ப்போம். பார்த்துவிட்டு அதற்கான காரியத்தை தொடர்ந்து நாம் செல்ல இருக்கிறோம். தேவன் தாமே உங்களோடும் என்னோடும் இருந்து இந்த காரியத்தை வழிநடத்துவாராக. இந்த 10 பிரமாண உடன்படிக்கை பெட்டியை பார்க்கிறீர்கள். இந்த உடன்படிக்கை பெட்டியின் காரியத்தை எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அதுல ஒரு பெரிய அதிசயமான ஒரு காரியம் ஒன்றும் நான் புதிதாக பேசுவதற்கு இல்லை. 10 பிரமாணம். இந்த 10 பிரமாணத்தை குறித்து இந்த நாளிலே அவைகள் தேவனுடைய அஸ்திவாரமா அல்லது புதியதொரு அஸ்திவாரத்தை ஆண்டவர் போட்டு இருக்கிறாரா? அதாவது இந்த 10 பிரமாணம் தான் அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் அஸ்திவாரமாக காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த அஸ்திவாரம் இல்லை என்று கூறுகிறார்கள். அது உண்மைதானா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? பார்ப்போம், வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் என்ன அதிகாரம் தெரியலையா? 5ஆம் வசனம். அப்பொழுது பரிசேய சமயத்தாரில் விசுவாசிகளான சிலர் எழுந்து அவர்களை விருத்த சேனம் பண்ணுகிறதும் மோசே நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கிறதும் அவசியம் என்றார்கள். எங்களால் கட்டளை பெறாத சிலர் எங்களிடத்திலிருந்து புறப்பட்டு நீங்கள் விருத்த சேனம் அடைய வேண்டும் என்றும் நியாயப்பிரமாணத்தை கைக்கொள்ள வேண்டும் என்றும் சொல்லி இப்படிப்பட்ட வார்த்தைகளால் உங்களை கலக்கி உங்கள் ஆத்துமாக்களை புரட்டினார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டபடினாலே. 15ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர். இங்கே பார்ப்பீர்கள் என்றால் ஒரு காரியம், அது மேலே கொஞ்சம் இடம் மாறிட்டு இருக்குது. ஆனா 15வது வருஷம் தான், அதிகாரம் தான். அப்போ பாத்தீங்கன்னா இங்க ஒரு காரியம் சொல்லுது. அப்பொழுது பரிசேய அங்க நடக்கி பெற்றிருக்கிற காரியத்திலே பார்ப்பீர்கள் என்றால் அநேகர் இந்த புதிதாய் வந்தவர்களிடத்துல என்ன கூறுகிறார்கள் என்றால், இந்த
விருத்த சேதனமும் நியாயப்பிரமாணத்தையும் கை கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். இப்படி கூறும் பொழுது அந்த காரியத்தை குறித்து இறுதியான ஒரு தீர்ப்பாயமாக வருகிறது. வார்த்தைகளால் உங்களை கலங்கி உங்கள் ஆத்துமாக்களை புரட்டினார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் என்று கூறுகிறது. அப்படின்னா இந்த 10 பிரமாணத்தையும் மற்றபடி இந்த விருத்த சேதனத்தையும் குறித்து சொல்லுக காரியம் புரட்டல் என்று கூறுகிறார்கள். அது கலங்க வைக்கிறது என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் இந்த வசனத்தின் பிரகாரம் அப்பொழுது 10 பிரமாணம் கை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறுகிறதை நீங்கள் பார்க்கலாம் என்று இந்த வார்த்தையை கொண்டு நம்மோடு பேசுகிறவர்கள், உங்களோடு பேசுகிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் நியாயமாய் அப்படித்தானே கேட்கிறது, கேட்கிற விதம் அப்படித்தானே தோணுகிறது. சரி, நம்ம பார்ப்போம், முழுசா பார்த்துட்டு என்னன்றதை பார்ப்போம். யோவான் 3:18 அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாராதபடினான் அவன் ஆக்கினைத்திற்கு உட்பட்டாயிற்று. விசுவாசம் போதுங்க. அவரை நாங்கள் விசுவாசிக்கிறோங்க. விசுவாசிப்பதினாலே நாங்கள் அவரோடு பரலோகத்தில் இருப்போம். அவரை விசுவாசிக்காதபடி ஏதோ ஒரு காரியத்தை சொல்லி இருக்கிறதுனாலனா ஒண்ணே முடியாது. அது ஆக்கினைக்குள்ளாக தான் தீர்க்கப்படும். ஆகையினாலே விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். இதை கொண்டுதான் மார்ட்டின் லூதர் என்ன செய்தாரு? புராட்டஸ்டன்ட் எதிர்வினை ஆற்றினார். அவர் நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைக்க இருக்க நீங்கள் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் எப்படி என்று அந்த ரோமன் கேத்தலிக்கை விட்டு வந்தார். ஆகையினாலே நாங்கள் அனைவரும் புராட்டஸ்டன்ட் மார்க்கத்தை சார்ந்தவர்கள். எங்களுக்கு இந்த வசனத்தின் பிரகாரம் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பார், விசுவாசம் இல்லாதவன்லாம் ஆக்கினை தீர்ப்புக்குள்ளாக அது எங்களுக்கு போதுங்க. விசுவாசம் இருக்குது இயேசு கிறிஸ்து மேல அப்படின்னு இந்த வசனம் நமக்கு போதிக்குது. நிச்சயமாக விசுவாசம் தேவைதான். விசுவாசத்தினாலே எல்லாம் கூடும். அடுத்து வாசிப்போம். எபேசியர் 2:13-15 முன்னே தூரமாக இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதானக்காரராகி இருதிரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகி நடுச்சுவை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதிரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி இறைவனை சேர விடாத படிக்கு ஒரு சட்ட திட்ட பிரமாணம் இருந்தது. அந்த சட்ட திட்ட பிரமாணத்தை ஒழித்தார். ஆகையினாலே இப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவோடு நாம் கிட்டி சேர்வதற்கு அதிகமான வாய்ப்புகளையும் காரியங்களும் இருக்க திரும்பவும் இந்த சட்ட பிரமாணங்களை இருக்கு என்று கூறுகிறீர்களே, இது நியாயமா? வேதம் அப்படி சொல்லவில்லையே. வேதம் சொல்லுகிறது எபேசியரின் புத்தகத்திலே, முன்னே தூரமாய் நீங்கள் இப்பொழுதோ இயேசு கிறிஸ்துவுக்குள் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அவருடைய ரத்தத்துல மீட்டு கொள்ளப்பட்டுட்ட ஐயா. மீட்டு கொள்ளப்பட்ட நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்டுக் கொள்ளப்பட்டோம். இனி அந்த சட்ட திட்ட நியாய பிரமாணங்கள் நமக்கு தேவையில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதை ஒழித்து விட்டார். எப்படி நிலையில் அவரே தம்முடைய சமாதானக்காரனாகிய இருந்த அந்த பகையை என்ன செய்துட்டாரு? நமக்கு இருக்கக்கூடிய பிரிவினையை, நடு சுவரை தகர்த்தார். அவர்
தடுத்து தகர்த்துட்டாருங்க. ஒரு நடு சுவரை தகர்த்துட்டாரு. ஆனா இப்ப திரும்ப நீங்க சுவர் கட்டுறீங்களே, திடீர்னு திரைய போடுறீங்களே, இது என்ன? இது எந்த விதத்துல? இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே நாங்க மீட்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசத்தினாலே காக்கப்பட்டிருக்கிறோம். விசுவாசத்தினாலே நாங்கள் கூட்டி சேர்க்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே நாங்கள் பரலோகம் போக போகிறோம். இதற்கு நடுவுல வந்து சுவர் எழுப்பிட்டு நிக்காதீங்க. ரொம்ப தப்பு என்று காணப்படுகிறது. மேலே பார்ப்போம். எபிரேயர் 7:18 முந்தின கட்டளை பலவீனம் உள்ளதும் பயனற்றதும் இருந்தபடி இருந்த நிமித்தமாக மாற்றப்பட்டது. முந்தின கட்டளை பலவீனம் உள்ளதும் பயனற்றதுமாய் இருந்தது. அது பயனற்றது. அதனால ஒருத்தனும் ஆண்டவரோட ராஜ்யத்துக்கு போல. யூதர்களை தவிர ஒன்னும் கிடையாது. யூதர்களும் போகல. அதை புடிச்சுக்கிட்டு யூதர்களை தவிர இல்ல, யூதர்களும் போகல. அதை புடிச்சுக்கிட்டு தான் நின்னாங்களே தவிர கடவுளை அவங்க அறிஞ்சிக்கல. ஆகையினாலே அது பலவீனம் உள்ளது, அது பயனற்றது. ஆகையினாலே மாற்றப்பட்டது. ஆகையினால மாத்தியாச்சுங்க. இத்தனை வசனங்களை சொல்றோம், இவ்வளவு காரியங்கள் இருக்குது. ஆனாலும் இன்னும் வந்துகிட்டு 10 பிரமாணம் இருக்கு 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 இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, ஏங்க நடுவுல சுவரை இழுக்குறீங்க? புரியுதா இல்லையா? இயேசு கிறிஸ்து விசுவாசத்தினாலே நாம் அவரை அறிந்து கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டார் என்று விசுவாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட நாம் பரலோக ராஜ்யத்திற்கு உரியவராயிருக்கிறோம். நடுவுல சுவரை எழுப்பாதீங்க, கலங்கடிக்காதீங்க மக்களை என்று வேதம் கூறுகிறது. ரோமர் 3:29 தேவன் யூதருக்கு மாத்திரமா தேவன், புறஜாதிகளுக்கும் தேவன் அல்லவா? ஆம், புறஜாதிகளுக்கும் அவர் தேவன் தான். தேவன் யூதர்களுக்கு மாத்திரமா தேவன்? இந்த 10 பிரமாணத்தை கடை கொள்றவங்களுக்கு மட்டுமா தேவன்? மற்றவர்களுக்கும் தேவன் தான். ஆனால் 10 பிரமாணத்தை கடைபிடித்த அவர்களோ தேவனை அறியாது விலகி சென்றார்கள். ஆகையினாலே எங்களுக்கு தேவன் பரிச்சயமானார். நாங்கள் விசுவாசத்தினாலே தேவனை பற்றி கொண்டோம். அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட எங்களுக்கு இன்று இந்த 10 பிரமாணம் இல்லை, இல்லவே இல்லை என்று கூறுகிறதை பார்க்கிறோம். கலாத்தியர் 3:13 மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஐயா, நியாயப்பிரமாணம் சாபம் ஐயா. அது வெறும் சாபத்தை தான் கொடுத்தது. அது அழிஞ்சு போகதான் வழிவகுத்தது. அதால யாரும் மீட்கப்படல. ஆகையினால அந்த சாபத்தில இருந்து நம்மளை மீட்கும்படியாக சாபமாகிய சிலுவையிலே இயேசு கிறிஸ்து சாபமானார். அவர் சாபமான சிலுவையிலே சாபமானதினால் இப்பொழுது சாபமான 10 பிரமாணம் உங்களையும் என்னையும் விட்டு நீக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறியாதிருக்கிறீர்களா? நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று கூறுகிறோம். இத்தனை வசனங்கள் சொன்ன பிறகும் ஒன்னும் 10 பிரமாணம் இருக்கிறது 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 என்று ஒரு சாரார் சொல்லுகிறீர்கள், ஒரு சாரார் இல்லை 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 என்று கூறுகிறார்கள். இது எது உண்மை? அஸ்திவாரம் பேர்க்கப்பட்டு விட்டதல்லவா? இப்பொழுது நாம் என்ன அந்த
ஆசரிப்பு கூடாரம் முறைமையிலேயா நாம் ஆசரிப்புகளை நடத்துகிறோம்? அவைகளெல்லாம் ஒளிந்து விட்டன. ஆசாரித்துவம் மாறிவிட்டது. எல்லாம் கடந்த பிறகும் இந்த 10 பிரமாணத்தை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு இருக்கிறீர்களே, அந்த அஸ்திபாரம் முதற்கொண்டு எல்லாம் மாற்றப்பட்டாகிவிட்டது. இது ஏன் புரிந்து கொள்ள மாட்டுகிறீர்கள் என்று ஒரு சாரார் கேட்கிறார்கள், இல்லை என்று இன்னொரு சாரார் கூறுகிறார்கள். இதற்கு நடுவிலே நின்று மாட்டிக்கொண்டு அல்லோலப்படுகிற கிறிஸ்துவர்களும் இருக்கிறீர்கள். வேதம் என்ன சொல்லுகிறது பார்ப்போம். கலாத்தியர் 2:21, நான் தேவனுடைய கிருபையை விருதாவாக்குகிறதில்லை, நீதியான நியாயப்பிரமாணத்தினாலே வருமானால் கிறிஸ்து மரித்தது வீணா இருக்குமே. ஐயா, நீதியானது நியாயப்பிரமாணத்துல தான் வருதுன்னா கிறிஸ்து மரித்தது வீணியா? ஒண்ணு நியாயப்பிரமாணத்தை புடிச்சுக்கங்க, இல்லாட்ட கிறிஸ்துவ புடிச்சுக்கங்க. கிறிஸ்துவ புடிச்சுக்கிட்டீங்கன்னா நியாயப்பிரமாணம் தேவையில்லையா? அவர் மரித்தது பிரயோஜனமற்றதா போயிருக்கும். இத புரிஞ்சிக்க மாட்டீங்களே நீங்க. அவர் நமக்காக மரித்தார், நம் சாபங்கள் எல்லாம் தோர்த்தினார். அந்த சாபத்தோடு சாபமாக இந்த 10 பிரமாணமும் காணா போயிடுச்சியா? புரிஞ்சுக்கீங்கய்யா. என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டீங்களே அப்படின்னு ஒரு சாரார் கேட்கிறாங்க. இந்தாண்ட ஒரு சாராரு இல்ல இல்ல இருக்கு இருக்குன்னு இவ்வளவு சொன்ன பிறகும் கூட அது எப்படி அது ஒளியவே ஒளியாது அப்படின்னு ஒரு சாரார் சொல்றீங்க. இதுக்கு நடுவுல எங்களை மாதிரி இந்த ஆண்டையும் புரியாத அந்த ஆண்டையும் புரியாத, இந்த ஆண்ட வந்தா ஆமான்னுகிட்ட அந்த ஆண்ட வந்தா ஆமான்னு சொல்லிட்டு அல்லாடுகிற இந்த ஜனக்கூட்டத்துக்கு இந்த வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமேன்னு போனா வேதமும் இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்குது. என்ன பண்றதுன்னே புரியல. பார்ப்போம். கொலோசியர் 1:14, நமக்கு எதிரடையாகவும் 2:14 நினைக்கிறேன். கொலோசியர் 2:14, நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து நமக்கு விரோதமாகும். அது இங்கு பார்ப்பீர்கள் என்றால் தெளிவாக கூறப்பட்டு இருக்கிறதுங்க. நமக்கு எதிரடையா இருந்தது, நமக்கு சாபமா இருந்தது, கடவுளோடு சேர்வதற்கு வழி இல்லாதபடிக்கு இரு தரப்பாரையும் பிரித்து ஆண்டது. பெரிய சுவரா இருந்தது, நடுவுல திரையிட்டு இருந்தது. எல்லாவற்றையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அவர் ரத்தத்தை கொடுத்து கிரயம் கொடுத்து என்ன செய்துட்டாரு? மீட்டு கொண்டது நம்மள மாத்திரமல்ல, ஒரு காரியத்தை ஒழித்தே விட்டாருங்க. பாருங்க, நமக்கு எதிரடையாகவும் நமக்கு கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கல்யெழுத்தை குலைத்து அது நடுவிலே இராதபடிக்கு எடுத்து சிலுவையின் மேல் ஆணி அடித்து நமக்கு விரோதமாக இருந்தது. அத ஆணி அடிச்சுட்டாருங்க. இயேசு கிறிஸ்து ஆணி அடிச்சுட்டாரு. இனிமே 10 பிரமாணமாவது அத சொல்லிக்கிட்டு வர்றவங்களையும் சரி கிட்ட சேர்க்கவே கூடாது. ஆண்டவர் சுவரை எடுத்து போட்டுட்டார், திரையை கிழிச்சு போட்டுட்டார். எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது. நம்ம மீட்டு கொண்டார். விசுவாசம் இருந்தா போதும், பரலோகம் போயிடலாம். அவர் ரத்தத்தினாலே நம்ம மீட்டு கொண்டார். சாபத்திலிருந்து நம்மை மீட்டு தேவன் தாமே சாபமாகிய சிலுவையை அவரே சாபமாக்கப்பட்டு இந்த சாபமாகிய பிரமாணத்திலிருந்து நம்மளை மீட்டு கொண்டார். இது உங்களுக்கு ஒன்னும் புரியலையா? பாருங்க, சிலுவையில அரைந்து போட்டுட்டாரு, அரைந்து போட்டுட்டாரு. சிலுவையோட எல்லாம் ஒளிஞ்சு போச்சு, ஒளிஞ்சு போச்சு, ஒளிஞ்சு போச்சு. ஒன்னும் இதை புடிச்சுக்கிட்டு பழைய அஸ்திவாரத்தை போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அதெல்லாம் நோண்டி புடுங்கி எல்லாத்தையும் கெடாசிட்டாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்ன செய்யறது, ஏது செய்யறது? கேட்கும் போது உண்மையா தானே தோணுது. ரோமர் 10:4 விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவா இருக்கிறார். கிறிஸ்து தாங்க நியாயப்பிரமாணத்தின் முடிவு. முடிச்சிட்டாருங்க அவரு. முடிந்தது என்று சொல்லி முடிச்சிட்டாருங்க. அவர் முடிந்ததுன்னு சொன்னார்ல. என்னத்த முடிந்ததுன்னு சொன்னாரு உங்களுக்கு தெரியுமா? ரகசியம். எங்களுக்கு தெரியுங்க. நியாயப்பிரமாணம் முடிந்தது என்று சொன்னார். பழைய ஏற்பாடு முடிந்தது என்று சொன்னார். அங்கு சொல்லப்பட்ட எல்லா காரியமும் முடிந்தது என்று சொன்னார். ஆசரிப்பு கூடாரம் முடிந்தது என்று சொன்னார். ஆலயம் முடிந்தது என்று சொன்னார். பாருங்க, இப்ப சொன்னதுனாலதான் கிபி 70ஆம் நூற்றாண்டுல ஆலயமும் போயிடுச்சு. எல்லாம் முடிந்தது முடிந்தது முடிந்தது. அது முன்கூட்டியே சொல்லிட்டும் போயிட்டாரு. ஒன்னும் இதை புடிச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்கல்ல. கொஞ்சமாவது நியாயமா இருக்குதா? கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாகிய தொழிலாளிகளுடைய கைவேலையால் செய்யப்பட்டதும் வார்ப்பிக்கப்பட்டதுமான யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்பிடத்திலே வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. அதற்கு ஜனங்கள் எல்லாரும் பெருத்தரமாக ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். தன் தகப்பனை தன் தாயின் தூசிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்கள். ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். பிறனுடைய எல்லைக்குறி பிறனுடைய எல்லைக்குறியை ஒத்தி போடுகிறவன் சரி எல்லாம் ஒளிஞ்சிருச்சுங்க. எல்லாம் என்ன ஆயிடுச்சு? ஒளிஞ்சு போயிடுச்சு. இது ஒளிந்து போனது தெரியாம இன்னும் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க நீங்க எல்லாம். இருக்கு இருக்கு இருக்குன்னுட்டு இதெல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சு. ஆகையினால இப்ப வாசிங்க, முதல் வசனத்தை வாசித்து நிப்பாட்டுங்க. கர்த்தருக்கு அருவருப்பான காரியமாகிய தொழிலாளிகளுடைய கைவேலையால் செய்யப்பட்டதும் வார்ப்பிக்கப்பட்டதுமான யாதொரு விக்கிரகத்தை உண்டு பண்ணி ஒளிப்படத்திலே வைக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. அப்படி சொல்லக்கூடாது, தப்பு. அப்படி சொல்லக்கூடாது, தப்பு. அதெல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சு. வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரக ஆராதனையை வணங்குகிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு போய் சொல்லுங்க. அப்படின்னு போய் சொல்லுங்க. ஒளிஞ்சு போயிடுச்சுங்க எல்லாம். அதுக்கடுத்து என்னங்க? தன் தகப்பனையும் தன் தாயையும் தூசிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். போய் சொல்லுங்க, ஒளிஞ்சு போயிடுச்சு. ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லும் போது ஆமீன் என்று எல்லாரும் சொல்லணும். குருடனை வழி தப்பி செய்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆமீன் என்று சொல்லணும். பரதேசியம் திக்கற்றவனும் விதவையாகிய இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லணும். யாதொரு தன் தகப்பன் மனைவியோடு சயனிக்கிறவன் தன் தகப்பனுடைய மானத்தை திறந்தபடியினால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லணும். யாதொரு மிருகத்தோடும் புணர்ச்சி செய்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று போய் சொல்லுங்க. அவங்கள ஒளிஞ்சு போயிடுச்சுங்க. ஒளிஞ்சு போயிடுச்சு. ஒளிஞ்சு போனதுனால தயவு செய்து இந்த சாபம் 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 என்று சொன்ன காரியத்தை எல்லாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று போய் சொல்லுங்க. இதை விட்டுட்டு போயிட்டு 10 பிரமாணத்தை கடைப்பிடி 10 பிரமாணத்தை கடைப்பிடின்னு போய் சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சமா புரியுதா இல்லையா? நம்ம ஊர்ல ஒன்னு சொல்லுவாங்க, சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்களை சொல்றேன்ட்டு. கூறு இருக்கான்னு கேட்பாங்க, புத்தி இருக்கான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி கூறு இருந்தா இனிமே போய் தயவு செய்து 10 பிரமாணம் இருக்கு 10 பிரமாணம் இருக்கு. ஏன் இருக்கு? அதான் ஒளிஞ்சு போயிடுச்சு. அதனால ஒளிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்றவங்கள
இந்த சாபம் சாபம் இருக்கிறத எல்லாத்தையும் தூக்கிட்டு ஆசீர்வாதம் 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 போட்டு பிரசங்கிக்க சொல்லுங்க. பிரசங்கிக்க சொல்லுங்க. ஒன்னும் பார்ப்போம். படிங்க. தன் தகப்பனாவது தாய்க்காவது குமாரத்தியாகிய தன் சகோதரியோட சயனிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்கள். சபிக்கப்பட்டவன் அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு இனிமே நடத்தணும். அதான் ஒளிஞ்சு போயிடுச்சு. அடுத்து தன் மாமியோட சயனிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். ஆசீர்வதிக்கப்பட்டவன். தப்பு கிடையாது. அது அத்தகாரி தானே பெண்ணா வந்தது, அத்தகாரி தானே பெண்ணா வந்தது, சகோதரி தானே என்ன வந்தது, சித்தி தானே என்ன வந்தது. இதெல்லாம் புரிய மாட்டேன் உங்களுக்கு. ஆசீர்வாதங்க, ஆசீர்வாதம். உலகத்திற்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்காங்க இவங்க எல்லாம். ஏன்னா ஒளிஞ்சு போயிடுச்சு. அடுத்து ஒளிப்படத்திலே பிறனை கொலை செய்கிறவன். ஐயா, கொலை செய்தாதான் தப்பு கிடையாதுயா, தப்பு கிடையாது. ஒளிப்பீடம் என்ன ஒளிப்பீடம் தெரிஞ்சே பண்ணலாம், தப்பு கிடையாது ஐயா. இதெல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சு ஐயா அப்படின்னுட்டு கொலை செஞ்சா போலீஸ்காரன் வருவான். ஒளிஞ்சு போயிடுச்சு எங்க கடவுள் சொல்லிட்டாருன்னு போலீஸ்காரன் போய் சொல்லுங்க. குடும்பத்துல போய் மாமி கூட இருந்தா என்ன, அத்தைக்காரி கூட இருந்தா என்ன, தங்கச்சிக்காரி கூட இருந்தா, அக்காக்காரியோட இருந்தா, அந்த சித்தியா இருந்தா, பெரியமாவா இருந்தா, அம்மாவா இருந்தா, போய் குடும்பத்துல சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் வந்து இங்க சொல்லுங்க. உங்களுக்கு நடந்து தெரியலையா, போய் இதை செய்ய சொல்லுங்க ஃபர்ஸ்ட். கொலை செய், தவறு கிடையாதுங்க. ஏன்னா என்ன ஒளிஞ்சு போச்சு, கட்டளை ஒளிஞ்சு போச்சு. 10 பிரமாணம் ஒளிஞ்சு போச்சுங்க. இது உங்களுக்கு தெரியாதா? அது ஒளிஞ்சு போயிடுச்சுங்க. ஆகையினால எந்த வீட்டுல எது நடந்தாலும் யாரும் எதுவும் கேட்க கூடாது, யாரும் கேட்க கூடாது. எப்படி அதெல்லாம் விட்டுட்டு கதை கதையா பேசிக்கிட்டு என்னன்னு வரீங்க? எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாரு ஆண்டவர். அடுத்து படிங்க, நமக்கு நேரம் ஆகுது. குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறவன். ஐயா, லஞ்சம் கொடுங்க ஐயா, நிறைய வாங்குங்க ஐயா, தப்பே கிடையாதுயா. யார் சொன்னா தப்புன்னு? அதான் ஒளிஞ்சு போயிடுச்சுயா, அது ஒளிஞ்சு போயிடுச்சு. ஒளிஞ்சு போனதை போட்டுக்கிட்டு உயிரை வாங்கி நடக்கிறீங்க, புதுசா செவரை எழுப்புறீங்க. ஆண்டவர் எல்லாத்தையும் ஒளிச்சு போட்டுட்டாருங்க. நல்ல பரிதானம் வாங்கி வீட்டை கட்டுன்னு கட்டி வைங்க, சந்ததிக்கு உதவும். அவங்க வாழணும்ல, 4 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறது இல்லையா? இஷ்டத்துக்கு வாழட்டங்க, தப்பு கிடையாதுங்க. ஆனா வீட்டுல நடந்தாலும் தப்பு கிடையாதுங்க. இதை நான் வந்து தப்புன்னு எல்லாம் அந்த காலத்து புராணத்தை புடிச்சுக்கிட்டாலே இருங்க. அடுத்த படி மணியாவது. இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை எல்லாம் கை கொண்டு நடவாதவன் சபிக்கப்பட்டவன். ஐயா, அங்க நடவாதன்றத வார்த்தையை மாத்திட்டு இந்த நியாயப்பிரமாண புத்தகத்தின் பிரகாரம் நடவாதவன் என்னன்னு போடணும், ஆசீர்வதிக்கப்பட்டவன் போட்டு அவங்கள புதுசா எழுதி அவங்க ஆலயத்துல என்ன செய்ய சொல்லுங்க, ஒட்டி வைக்க சொல்லுங்க. முடிஞ்ச நெத்தியில எழுதி ஒட்டிக்க சொல்லுங்க. நல்லா பார்ப்பாங்க, போற இடம் எல்லாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் ஒளிஞ்சு போச்சுங்க. ஒளிஞ்சு போனதை புடிச்சுக்கிட்டு உங்களுக்கு தாங்க தொல்லை தாங்கலப்பா, எனக்கு ஒளிஞ்சு போயிடுச்சுங்க. அப்போஸ்தலர் 13:38. அதனால் சகோதரரே, இவர் மூலமா உங்களுக்கு பாவமன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறது என்றும், மோசே நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளிலிருந்து விடுதலையாகி நீதிமானாக்கப்படக்கூடாது இருந்ததோ, விசுவாசிக்கிற எவனும் அவைகளிலிருந்து இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது. ஐயா, அதால நீங்க விடுதலை ஆக முடியாது, நீதிமான ஆக முடியாதுயா. ஆகையினால இயேசு கிறிஸ்துவினால தாங்க நீதிமான ஆக முடியும் அப்படின்னு போல் இருக்குது இல்லையா? ஆகையினால அது எல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சியா. ஆகையினால அங்க இருக்கிற சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதம் என்று மாத்தி எழுதிய ஒட்டிக்க சொல்லுங்கய்யா. ஏன்னா இயேசு கிறிஸ்து ஒளிச்சிட்டாரு ஐயா. புரிய மாட்டேனதப்பா, புரிய மாட்டேனது.
எது போனா என்ன, தவறே கிடையாது. வீட்டுல திருட்டு போச்சுன்னா என்ன செய்யக்கூடாது? போயிட்டு புகாரே கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்கணும். கூடாது. ஏன்னா என்ன இல்ல, 10 அது தப்பு. பிரமாணம் ஒளிஞ்சு போச்சியா. யாருன்னா உங்க வீட்டுல இல்ல உங்க சமூகத்துல யாருன்னா கொலை செய்யப்பட்டிருந்தா அவங்களுக்காக போய் அவங்கள பூடின்னு சொல்லக்கூடாதுயா. இதெல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சுயா. சட்டத்தையே மாத்த சொல்லுங்கய்யா. கிறிஸ்தவங்களுக்கும் தெரியல, இந்த உலகத்துக்கும் தெரியல, எல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சு. ஓரினை சேர்க்கை குற்றம் இல்லையா, அரசாங்கமே சொல்லிடுச்சுயா. ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கலாம், பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாதுயா. இன்னும் இந்த கிறிஸ்துவ பயல்களுக்கு தான் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. இந்த 10 பிரமாணத்தை சொல்லிட்டு இருக்கிற கிறிஸ்துவ பயல்களுக்கு. நாங்கெல்லாம் கிறிஸ்துவங்க, நாங்க நன்னா தெரிஞ்சுக்கிட்டோம். 10 பிரமாணம் ஒளிஞ்சு போச்சையா. பாருங்க, 2 ஆம்பளை 2 பொம்பளை 2 ஆம்பளை சந்தோஷமா மாலை மாத்தி கல்யாணம் பண்ணி கொண்டாடுறாங்க. இந்தியாவிலே சட்டம் வரப்பட்டது. வந்த உடனே கொண்டாட்டம் தாங்க முடியல. சட்டமே ஏற்றியாச்சுங்க. என்னங்க நீங்க என்ன போயிட்டு கொஞ்சமா புரியுதா இல்லையானே தெரியல. மேல ஏட்ல என்ன படிங்கய்யா. நாடு முழுவதும் 25 லட்சம் ஓரின சேர்க்கையாளர்கள், 7.5% HIV-யால் பாதிப்பு. புதுடெல்லி. ஏன் தப்பு கிடையாதுயா. 25 லட்சம் ஓரினை சேர்க்கையாளர் இருக்கிறாங்கய்யா. என்ன ஒரு 7.5% பேருக்கு எய்ட்ஸ் வந்திருக்கியா. ஒன்னும் தப்பு கிடையாது. எய்ட்ஸ்னா வரலாங்கய்யா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எய்ட்ஸ் வந்தா என்ன ஆக போகுது? மத்த நோய் இப்ப புருஷன் பொண்டாட்டியோட ஒழுங்கா ஆணும் பெண்ணும் வாழ்றவங்க ஒன்றுமே சாவலியா. நீங்களும் சாக போறீங்க, நாங்களும் சாக போறோம். எல்லாரும் மண்ணானது மண்ணுக்கு திரும்பும். அது முன்னையோ பின்னையோ, அவ்வளவுதானே. 25 லட்சம் ஓரினை சேர்க்கையாளர்கள் கண்டறியப்பட்டவர்கள். இன்னும் வெளியில தெரியாதவங்க எத்தனை லட்சம் தெரியாது. தானா ஒப்பு கொடுத்தவங்க, ஆமா நாங்க அப்படிதான். எத்தனை பேர் அப்படிதான் சொல்லுவாங்க? சொல்லாதவங்க தான் அதிகம். தப்பு கிடையாதுங்க. எல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சுங்க. என்ன வந்தா எய்ட்ஸ் வரும், அந்த வந்துட்டு போதேன். இப்ப நல்லாதான் இருக்கிறான், எந்த தப்பும் செய்த நீச்சல் புடிச்சிட்டு கப்பகனை புடிச்சிட்டு சாவலியா. அந்த மாதிரி இதுவும் ஒண்ணு, அவ்வளவுதானே. கவர்மெண்டே ஒத்துக்கிச்சுங்கய்யா, தப்பு இல்லைங்கய்யா. இங்க பாருங்கய்யா, எங்க ஐயா சொல்லி இருக்கிறாரு பாருயா. படிங்கய்யா. மாலை மலர். ஓரின ஜோடிகள் சேர்ந்து வாழலாம், போப்பாண்டு கருத்தால் பரபரப்பு. ஓரின ஜோடிகள் சேர்ந்து வாழலாம் என அவர்களுக்கு ஆதரவாக போப்பாண்டு பிரான்சில் கருத்து வெளியிட்டிருப்பது பெருமரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் போப்பாண்டு பிரான்சிஸ் ஒரே பாலின ஜோடிகள் சேர்ந்து வாழலாம் என்று கருத்து கூறியுள்ளார். இந்த கருத்தை அவர் நேற்று முன்தினம் ரோம் திரைப்பட விழாவில் தேடப்பட்ட ஒரு ஆவணப்படத்தில் வெளிப்படுத்தியுள்ளார். அதில் அவர் ஓரின சேர்க்கையாளர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்க உரிமை உண்டு, அவர்களும் கடவுளின் பிள்ளைகள் தான், அவர்கள் குடும்பமாக இருக்கலாம், யாரும் அவர்களை வெளியேற்றவோ அல்லது பரிதாபப்படவோ கூடாது, நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு சிவில் ஐக்கிய சட்டம் இயற்றுவதுதான் என கூறியுள்ளார். ஓரின ஜோடிகளுக்கு ஆதரவாக போப்பாண்டவர் பிரான்சிஸ் கருத்து வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் போப்பாண்டவர் பிரான்சிஸின் வாழ்க்கை வரலாற்று ஆசிரியர் ஆஸ்டின் பத்திரிகையாளரிடம் பேசும்போது, போப்பாண்டவரின் கருத்து எனக்கு ஆச்சரியத்தை அளிக்கவில்லை, பியூனோஸ் ஐஸ் ஆர்ச் பிஷப் என்ற நிலையில் இது அவரது கருத்தாக அமைந்துள்ளது என்று கூறினார். தப்பு கிடையாது. உங்களுக்கு எங்க தெரியுது? அம்மா பெரிய போப்பு, உலகத்துக்கே அவர் தான் கிறிஸ்துவ தலைவர். நீங்க எல்லாம் சும்மா நேத்து வந்தவங்க கதை பேசிட்டு இருக்கிறீங்க. 1700 வருஷமா கிறிஸ்துவத்தை கட்டி ஆண்டு வருகிற இவருக்கு தெரியாதத நேத்து வந்த 150 வருஷம் 200 வருஷத்துக்குள்ள வந்தவங்கன்னா கதை பேசிட்டு இருக்கிறீங்க. அவருக்கு தெரியாதது என்னையா இருக்குது? அவர் பாருங்க, திருமணம் சர்ச்சில் பண்ணி வைங்கன்றாரு. தப்பு கிடையாது. குடும்பத்துல சேர்த்துக்கணும், தப்பு கிடையாதுங்க. ஐயோ, உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவங்ககிட்ட சொல்லி எனக்கு தலை வலிக்குது, பேசவும் முடியல. தப்பு கிடையாதுங்க. போப்பாண்டவரே சொல்லிட்டாரு. ஆகையினால அதெல்லாம் ஆசீர்வாதம்.
யாரும் கேட்கக்கூடாது. அவங்க வீட்டு பிள்ளைங்கள இந்த மாதிரி எதனா செஞ்சிச்சுன்னா கேட்கக்கூடாது. என்கரேஜ் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. ஓகே, தப்பு கிடையாதுங்க. ஊரினை சேர்க்கையாளர் திருமணம் பிரான்சில் கண்டன பேரணி. இவங்க ஒண்டிதான் என்னவோ கண்டன பேரணி நடத்துறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரியல. கீழே கீழே படிச்சு பாருங்க. அடுத்து ஓரின சேர்க்கையாளர்களின் திருமணத்துக்கு அங்கீகாரம், அவர்கள் குழந்தைகள் தத்தெடுக்கும் உரிமை ஆகியவற்றை கண்டித்து பிரான்ஸ் நாட்டின் கண்டன பேரணி நடந்தது. இங்க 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 ஓரின சேர்க்கை திருமணத்துக்கு அதை படிக்கிறத விட்டுட்டு என்னவோ படிச்சுட்டு இருக்கீங்க. படிங்க. ஓரின சேர்க்கை திருமணத்துக்கு பிரான்ஸ் நாடாளுமன்ற ஒப்புதல். திராவிட கொள்கை அறிக்கை படிங்க. திராவிட கொள்கை அறிக்கை. ஓரின சேர்க்கையாளர்கள் திருநங்கைகள் எல்லா வகைகளிலும் மற்றவர்களுக்கு சமமானவர்களே என்ற அடிப்படையில் அனைத்து உரிமைகளின் நுகர்வுக்கும் உரியவர்களே. வீரமணியே சொல்லிட்டாருங்க. பெரியாருடைய எல்லா காரியத்தையும் எடுத்து செய்கிற வீரமணியும் சொல்லிட்டாரு. போப்பாண்டவர் சொல்றாரு, பிரான்ஸ் சொல்லுது, இந்தியா சொல்லுது, அமெரிக்கா சொல்லுது, ஏசு கிறிஸ்துவும் போயிடுச்சு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பரிசுத்த வேதமும் அததான் சொல்லுது. ஆகையினாலதான் இவங்க எல்லாம் ஒத்துக்குறாங்க. இது உங்களுக்கு இன்னும் தெரியலையே. இந்த பிரான்ஸ்ல தான் மண்டை கட்டவங்க அருவே இல்லாத போராட்டம் என்ன பண்றாங்க பாருங்க. கி வீரமணி ஐயா சொல்றாரு, தப்பு கிடையாதுங்க. அவங்க வீட்டுல பிள்ளை இல்ல, இருக்குதா என்னன்னு தெரியல. இருந்ததுன்னா கேட்டு பார்க்கணும். என்ன செய்யறது, கேட்டா அவங்க போயிடும். சரி பார்ப்போம். நீதி தேவதை கண்ணை கட்டிக்கிட்டாங்க. நீதி தேவதை கண்ணை கட்டிக்கிட்டா. அதனால உங்க ஆட்டத்தை எதை வேணா போடுங்க. ஏசு கிறிஸ்து அவுத்து விட்டுட்டாருங்க. எல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சுங்க. சட்டம் என்பது ஒரு நிறுவன அமைப்பு முறையால் அந்நிறுவன ஆளுகை எல்லைக்குள் வாழும் அனைவரை ஒழுங்குபடுத்தும் விதிகள், நெறிமுறைகள் போன்றவற்றை குறிக்கும். இவ்வாறான ஒழுங்குபடுத்தல் மூலம் ஒரு சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நன்மதிப்பையும் சமத்துவத்தையும் அடைவதை உறுதி செய்வதற்கு உதவுவதே சட்டம் என்ற திட்டத்தின் நோக்கமாகும். சட்டத்தின் முன்னர் அனைவரும் சமம் என்று கூறப்பட்டாலும் நடைமுறையில் அவ்வாறு இருக்கிறதா என்பதில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஜோனதன் ஸ்விஃப்ட் என்பவர் சட்டம் என்பது சிறிய பூச்சிகளை மட்டுமே பிடித்துக் கொண்டு பெரிய குலவி போன்ற பூச்சிகளை வெளியேறவிடும் ஒரு சிலந்தி வலை போன்றது என்கிறார். கிமு 350 அரிஸ்டாட்டில் சட்டத்தை பற்றி எழுதுகையில் தனி மனிதர்களின் ஆட்சியை விட சட்டத்தின் ஆட்சி மேலானது என்று குறிப்பிட்டார். அறிஞர் அண்ணா, சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு, அது ஏழைக்கு எட்டாத விளக்கு என்று கூறியுள்ளார். அதெல்லாம் ஒரு சைடு கிடக்கட்டாங்க, ஒளிஞ்சு போச்சு. கிறிஸ்துவம் ஒளிஞ்சிடுச்சுன்னு இருந்துச்சு. அதனாலதான் இதெல்லாமே நம்ம பார்க்கிறோம். பிரான்ஸ் ராணியும் ஆமான்ட்டாங்க, எல்லாரும் ஆமான்ட்டாங்க. இப்போ இதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த சட்டத்தை பத்தி கொஞ்சம் பார்ப்போம், என்னென்ன சொல்றாங்கன்ட்டு. சட்டம்னா யாருக்கு தெரியுங்களா? சும்மா அந்த ஏழை எளியவர்களுக்கு லஞ்சம், சின்ன சின்ன லஞ்சம் வாங்கினவங்க, சின்ன சின்ன திருட்டு வாங்கினவங்க. பண்ணு திருடுனா தூக்கி உள்ள போட்டுருவாங்க. சோத்துக்கு இல்லைன்ட்டு எங்கன்னா திருடுனா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. 1000 கோடி 2000 கோடி 10 லட்சம் கோடி திருடுனானா உள்ள போட மாட்டாங்க. கேஸ்ன்னு போயிட்டு வரலாங்க. கார்லயே போயிட்டு கார்லயே வரலாங்க. இதுதாங்க சட்டம். ஒரு இருட்டறைங்க. அதுல விளக்கு இருக்குது, லாயர் இருக்கிறாரு. ஆனா அது எட்டாத விளக்கு. பணம் கொடுத்தா கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காதுங்க. இதான் சட்டம். எதுக்கு சட்டம்? அதான் ஒளிஞ்சு போயிடுச்சு, தூக்கி போட்டு போக வேண்டியதானே. படிங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் உலகில் உள்ள எந்த ஒரு இறையாண்மை நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தை விட மிக நீண்ட நெடியதாக எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டமாகும். இதில் 444 உறுப்பு உரைகளும் 22 பாகங்களும் 12 அட்டவணைகளும் 118 திருத்தலங்களும் உள்ளடங்குகின்றன. அதன் ஆங்கில மொழி பதிப்பில் 1,46,385 வார்த்தைகள் உள்ளது. மோனோகாவின் அரசியலமைப்பு சட்டம் தான் உலகில் மிகச்சிறிய எழுதப்பட்ட அரசியலமைப்பாகும். இதில் 97 கட்டுரைகள் கொண்ட 10 அத்தியாயங்களும் மொத்தம் 3,814 வார்த்தைகளும் உள்ளன. சட்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. உலகத்துல உள்ள எல்லா நாட்டிலையும் சட்டம் இருக்குது. இவங்களுக்குன்னா தெரியல, சட்டம்னா ஒளிஞ்சு போயிடுச்சுன்ட்டு. தெரியாத சட்டத்தை வச்சிருக்கிறாங்க. போய் இவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு தனி அரசியல் சட்டத்தை உருவாக்கிக் கொள்வதற்கு வழங்கப்பட்டுள்ள 370வது பிரிவை நீக்கும் நோக்கத்தோடு மோடி ஆட்சி விவாதங்களை தொடங்கி இருக்கிறது. காஷ்மீர் மாநிலத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜிதேந்திர சிங் பிரதமர் அலுவலக இணையமைச்சராக ஆக்கப்பட்டுள்ளார்.
பதவி ஏற்ற அடுத்த நாளே அந்த விவாதத்தை அவர் தொடங்கிய நிலையில் 370 உருவான வரலாற்றை விளக்குகிறது இக்கட்டுரை. இந்த 370ன்ற ஒரு சட்டம் இந்திய தேசத்துல காஷ்மீருக்குன்னு ஒரு தனி சட்டம். தமிழ்நாட்டுல இருக்கிற சட்டம் அங்க செல்லாது. அவங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துதான் அன்றைய நாளிலே அவர்கள் அதை இணைத்து கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அந்த சட்டத்தை எடுத்துவிட்டு இந்தியா முழுவதும் ஒரே சட்டம் என்று சொல்வதற்கு முயல்கிறார்கள். கொஞ்சம் படிப்போம், படிச்சுட்டு பாருங்க, தெரிஞ்சுக்க. இந்தியாவில் தான் காஷ்மீர் இருக்கிறது. ஆனால் அது எப்படி இந்தியாவுக்குள் வந்தது என்பதை இன்றைய பெரும்பான்மையானவர்கள் அறிய மாட்டார்கள். இந்தியா சுதந்திரம் பெற்ற போது 526 சமஸ்தானங்கள் இருந்தன. இவற்றில் பெரும்பாலானவை இந்தியாவுடன் இணைந்து விட்டன. இணைய மறுத்த ஹைதராபாத் சமஸ்தானத்தை இராணுவ பலத்தால் இணைத்தார் அன்றைய உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் படேல். காஷ்மீர் சமாதானத்தை இந்து மன்னரான ஹரி சிங் ஆட்சி செய்து வந்தார். அங்கே உள்ள மக்களில் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்கள். இதனால் காஷ்மீர் இந்தியாவுடன் இணைவதா பாகிஸ்தானுடன் இணைவதா என்ற குழப்ப நிலை நீடித்தது. மேலும் இந்தியாவுக்கு தனியாக அரசியல் சாசனம் இருப்பது போல் காஷ்மீருக்கு தனியாக அரசியல் சாசனம் உருவாக்கிக் கொள்ள இந்திய அரசு ஒப்புக்கொண்டு அதன்படி காஷ்மீருக்கு தனி அரசியல் சாசன சட்டம் உருவாக்கப்பட்டது. 17/11/1956 நிறைவேற்றப்பட்டது. இது 26/1/1957 இந்தியாவின் 8வது குடியரசு நாளில் நடைமுறைக்கு வந்தது. காஷ்மீருக்கென தனி தேசிய கொடியும் அமைத்துக்கொள்ள சட்டம் அனுமதித்தது. அதன்படி காஷ்மீர் தேசிய கொடியும் உருவானது. காஷ்மீர் எப்படி உருவாச்சுன்றத படிச்சு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அங்க சட்டம் மட்டும் வேற சட்டம். ஆனா நாங்க இந்தியாவுக்கு உட்பட்டவங்கன்னு ஒப்புக்கொண்டாங்க. அதை இப்போ நீக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இதெல்லாம் எதுக்கியா அப்படின்றீங்க, வந்து பாருங்க, பார்த்த பிறகுதானே தெரியும். மோசே ஞாபகமான சட்டம் பின்பற்றுவது கடினமான சிக்கலான சட்டங்களின் தொகுப்பு என அநேகர் நினைப்பதாக தோன்றுகிறது. ஆனால் இது உண்மையே இல்லை. அந்த முழு சட்ட தொகுப்பிலும் 600க்கும் மேற்பட்ட சட்டங்கள் இருந்தன. அது எக்கச்சக்கமானதாக தோன்றலாம். ஆனால் இதை சற்று சிந்தித்து பாருங்கள். 20ஆம் நூற்றாண்டின் இறுதிக்குள் ஐக்கிய மாகாண சட்ட புத்தகங்களில் 1,50,000க்கும் அதிகமான பக்கங்கள் நிரப்பப்பட்டன. அதோடு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடுதலாக சுமார் 600 சட்டங்கள் சேர்க்கப்படுகின்றன. ஆகவே அளவை மாத்திரம் வைத்து பார்க்கும்போது மலை போன்ற மனித சட்ட திட்டங்களுக்கு பக்கத்தில் மோசே ஞாபகமானம் மடுவாகி விடுகிறது. இருந்தாலும் இஸ்ரேலின் வாழ்க்கைக்கு வழிகாட்டிய கடவுளுடைய சட்டத்தின் பல அம்சங்களை இன்றைய மனித சட்டங்கள் குறிப்பிடுவது இல்லை. இதை சுருக்கமாக சிந்திக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். 600க்கும் மேற்பட்ட சட்ட திட்டங்கள் மோசேவினாலே வகுக்கப்பட்டது. அதை பார்த்து இவர்கள் என்ன இவ்வளவு சட்டமா அப்படி என்றெல்லாம் நினைத்தார்கள். ஆனா இன்று பாத்தீங்கன்னா 1,50,000 சட்டத்திற்கு மேலாக காணப்படுகிறது உலக நாடுகளில். ஒவ்வொரு நாடுகளிலும் உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்ட நேரம் பத்தாது. அது நான் படிக்கணும். அப்புறம் ஒரு 10-20 நாள் உங்களுக்கு சொல்லி தர வேண்டியதாயிடும். இந்தியாவை பார்த்துட்டீங்க, பாகிஸ்தான் பார்த்துட்டீங்க, பாகிஸ்தானை பார்க்கல, அதாவது காஷ்மீரை பார்த்துட்டீங்க. ஏன் இதுக்கு உள்ள சட்ட சிக்கல்கள் என்ன பார்த்துட்டீங்க. உலக நாடுகள்ல உள்ள எத்தனை இது இருக்குதுன்னு மொத்தத்தையும் பார்த்துட்டீங்க. இந்த சட்டத்திற்கு முன்பாக இந்த மோசே எழுதின சட்டம் 600 சட்டங்கள். இந்த 600 சட்டங்கள் இன்றும் தேவையா என்றால் தேவை என்பதனால்தான் அது பரிணமித்து என்னவாக்கப்பட்டிருக்குது, 1,50,000 சட்டங்களாக ஆக்கப்பட்டு இருக்கிறது. மேலே படிங்க. அவன் ஜனங்களை நோக்கி 3ஆம் நாளுக்கு ஆயத்தப்பட்டிருங்கள், மனைவிடத்தில் சேராதிருங்கள் என்றால் 3ஆம் நாள் விடிய காலத்தில் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் மலையின் மேல் கார்மேகமும் மகா பலத்த இக்கால சத்தமும் உண்டாயிற்று. பாளையத்தில் இருந்த ஜனங்கள் எல்லாரும் நடுங்கினார்கள். அப்பொழுது ஜனங்கள் தேவனுக்கு எதிர்கொண்டு போக மோசே அவர்களை பாளையத்திலிருந்து புறப்பட பண்ணினான். அவர்கள் மலையின் அடிவாரத்தில் நின்றார்கள். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. புகை சூளையின் புகையை போல் எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. யாத்திராம் 19ஆம் அதிகாரம். மலை அதிர்ந்தது. இந்த ஒளிந்து போகிற எடுத்து போடுற இந்த சட்டத்தை எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு இவ்வளோ பில்டப், அப்படித்தானே இவங்க சொல்றத பார்த்தா இருக்குது. இவ்வளோ காரியங்கள், இவ்வளோ சம்பவங்கள், ஏன் அதான் ஒளிந்து போறது தானே. அது எதுக்கு இவ்வளவு பிரச்சனை? யோசிக்கணும். ஒளிந்து போனது என்று சொன்னதையும் உங்ககிட்ட வச்சுட்டேன்.
ஒளிந்துடுச்சு அப்படின்னுட்டு பல விஷயங்களை இன்னைக்கு உலகம் மாத்தி வச்சிருக்கிறதையும் சொல்லிட்டேன். உலகத்தினுடைய சட்ட திட்டங்களையும் சொல்லிட்டேன். மோசேவின் சட்ட திட்டங்களையும் சொல்லிட்டேன். ஆண்டவர் சட்ட திட்டத்தை எப்படி கொடுத்தாருன்னு இப்ப சொல்லிட்டேன். இன்னைக்கு சட்டத்தை எல்லாம் என்ன ஆக்கிட்டாங்க தெரியுங்களா? ஒன்னொன்னா பேசணும்னா நேரம் எனக்கு பத்தாது. விபச்சாரம் இன்னைக்கு என்னவாயிடுச்சு தெரியுங்களா? சட்டபூர்வமா மாறிடுச்சு. பல ஆயிரம் கோடி ரூபாய்கள், அதை மட்டும் ஒரு சப்ஜெக்ட் எடுப்பேன் விபச்சாரம்ன்றதுக்கு. பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் இந்த உலகத்திலே புரள்கிறது. இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு என்ன செய்யுது? இன்கம் இருக்கு. மும்பையிலே அங்கீகரிக்கப்பட்ட சட்டம். தமிழ்நாட்டில இருந்தா அது தப்பு, மும்பையில இருந்தா என்ன இல்ல? தப்பு இல்ல. தமிழ்நாட்டில இருந்தா அது தப்பு, கல்கட்டால இருந்தா என்ன இல்ல? தப்பு இல்ல. சிங்கப்பூர்ல இருந்தா என்ன இல்ல? தப்பு. கவர்மெண்ட் கிட்ட லைசன்ஸ் வாங்கிட்டு நடத்தணும். லைசன்ஸ் வாங்கலன்னா என்னது? தப்பு. தப்பு. பல நாடுகளிலே சிங்கப்பூரிலே ரொம்ப இதுவா பிடிப்பாங்க, ரொம்ப பிடிப்பாங்க. ஆனா விபச்சார லைசன்ஸ் விடுதிகள் இருக்குது. லைசன்ஸ் கொடுத்துட்டா என்ன இல்ல? தப்பு இல்ல. அதுக்கு 1000 காரணங்கள் சொல்லுகிறார்கள். எதையும் என்ன சொல்லுவதுன்னு நமக்கு தெரியவில்லை. பாண்டிச்சேரியில தமிழ்நாட்டில ஒருவர் சாராயம் காய்ச்சினால் தவறு. பாண்டிச்சேரியில கவர்மெண்ட் என்ன செய்யும்? சாராயம் காய்ச்சி என்ன கிடையாது? தப்பு இல்ல. தப்பு கிடையாது. தமிழ்நாட்டிலே கல்லு காய்ச்சினா தப்பு கிடையாது, தப்பு. கேரளாவில கல்லு காய்ச்சினா என்ன கிடையாது? இப்ப என்னன்னு தெரியல, ஸ்டில் என்னன்னு தெரியல. என்ன கிடையாது ஒரு காலத்துல, இப்ப என்னன்னு எனக்கு தெரியல. கல்லு காய்ச்சினா தப்பு இல்ல. இப்படி தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ கவர்மெண்ட் என்ன செய்யுது? தமிழ்நாட்டுல தப்புன்னு சொல்லு. தப்புன்னு சொல்லிட்டு ரைட் என்ன சொல்லுது? அதுலதான் கவர்மெண்ட் என்ன செய்யுது? இயங்குது. அத மூடுனா ஒண்டிதான் ஆடி போயிடுது வருமானம். வேற எதை பத்தியும் கவலை இல்லை. அதை மூடுனா பயப்படுது. குடிக்காரன் சொல்றான், எங்களாலதான் கவர்மெண்டே வாழ்த்துறாடே, நாங்க ஒழுங்கா இருந்துட்டோம்னா உங்களுக்கு சம்பளம் போட முடியாதுடா கவர்மெண்டால அப்படின்னு மாத்தட்டி சொல்றான். மாறுபட்ட 1,50,000க்கும் மேற்பட்ட சட்டங்கள், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டங்கள், மாறுபட்ட சட்டங்கள். மாறுபட்ட சட்டங்கள். இவைகளெல்லாம் ஒன்றாக ஒழுங்காக நடத்துகிறதா என்று பார்த்தால், இந்த மாறுபட்ட சட்டங்களினாலே என்னத்தை இத்தனை சட்டங்கள் வைத்து என்ன இவ்வளவு 1,50,000 சட்டங்கள் இருக்குதுன்னு பார்த்தோம். ஆனா இன்னைக்கு விபச்சாரம் செய்தா பல நாடுகள்ல என்ன கிடையாது? தப்பு கிடையாது, லைசன்ஸ் வாங்கிக்கணும், அவ்வளவுதான். ஒரு சில நாள்ல அதிகம் கிடையாது, லைசன்ஸ் வாங்கிக்கணும், அவ்வளவுதான். சாராயம் காய்ச்சினா என்ன கிடையாது? எந்த நாட்டிலையுமே பிரச்சனை இல்லை, என்ன வாங்கிக்கணும்? லைசன்ஸ் வாங்கிக்கணும். தொழில் ஆயிடுச்சுங்க எல்லாம். பொய் சொல்லாதே இருப்பாயாக. பாவம் அங்க போய் இங்க போய் வக்கீல் கையில வந்து நிக்கிறதா இருக்கு. இன்னைக்கு பொய் சொன்னாதான் ஒரு வக்கீலால என்ன செய்ய முடியும்? உண்மையை சொல்லி முழுக்க உண்மையே பேசி ஒரு வக்கீல் நல்ல சிறந்த வக்கீல்னு பேர் புகழ் வாங்கி கோடீஸ்வரன் ஆக முடியுமா? அப்படின்னா சாட்சி இவரே இருக்கிறார். முடியுமா? உண்மைக்கு மட்டும்தான் ஒருத்தன் நிக்கிறான் அப்படின்னா அவன் பேர் வாங்க முடியுமா? பேசி ஜெயிக்க முடியுமா? அப்பனா பொய் சொல்றது என்ன ஆயிடுச்சு? ஒரு தொழில். விபச்சாரம் ஒரு தொழில். சாராயம் ஒரு தொழில். சரி, இவங்க இப்படி பொய் சாட்சி சொல்றதுக்குன்னு இவங்கது மட்டும் கிடையாது, பொய் சாட்சி சொல்றதுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்குது. காசை வாங்கிட்டு என்ன செய்யும்? வந்து மாத்தி பொய் சொல்லிட்டு போவோம். எல்லாம் பிசினஸ்ங்க, எல்லாம் பிசினஸ்.
எல்லாம் பிசினஸ். விபச்சாரம் செய்யாது இருப்பாங்க. இன்னைக்கு வாடகை தாய். விபச்சாரம்னா போச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. வாடகை தாய். இப்ப என்ன மிஞ்சி இருக்குது? கொலைகாரன் போய் கேட்டு பாருங்களா, கொலைகாரன் என்ன செய்யறான்? அது ஒரு தொழிலா என்ன இன்னைக்கு? தொழில் நீதிங்க. காசை வாங்கிட்டா நாங்க என்ன செய்திருவோம்? செஞ்சிடும். ஒரு நீதிங்க. இது தொழிலுங்க. தொழிலுன்னு இல்லாதது எதுன்னு சொல்லுங்க பாப்போம். தொழில் இல்லாதது எதுன்னு சொல்லுங்க பாப்போம். கடவுளை கூட என்ன வாங்கிட்டான்? தொழிலாகிட்டான். தொழிலு. எல்லாம் தொழில், எல்லாம் தொழில். எல்லாம் தொழிலாக்கப்பட்ட பிறகு என்னங்க சட்டம், என்ன நியாயம்? 1,50,000 சட்டங்கள் என்ன செஞ்சது? உலக மனிதருக்கு தேவையான அத்தனை காரியத்தையும் உடைச்சுதான் போட்டிருக்கு. உடைச்சுதான் போட்டிருக்கு. யோசித்து பாருங்களேன். 10 இல்லைங்க, எல்லாம் தொழிலாக்கப்பட்டாயிடுச்சு. தொழிலாக்கப்பட்ட பிறகு சட்டம், நீதிமன்றங்கள், சட்டத்துறை, சட்ட அமைச்சகம் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஏன்? அது ஒரு சில நாடுகள்ல சுத்தம் சொல்லவே வேண்டாம், முடிஞ்சு போச்சு. இவ்வளவும் இருந்து என்னத்தை செய்கிறது? இவ்வளவும் எதை பேஸாக கொண்டது? சற்று யோசித்து பாருங்க. 1,50,000 சட்டங்கள் இருந்தாலும் மோசேவின் சட்டத்திற்கு உட்பட்டுதான் இவைகள் எல்லாம் காணப்படுகிறது. ஆனால் மோசேவின் சட்டம் அன்று எல்லோரையும் கட்டுப்படுத்தியது. இன்று 1,50,000 சட்டங்கள் கட்டுப்படுத்துகிறதா? இவ்வளவும் ஆயுது, இவ்வளவு இருந்தும் இவ்வளவு தவறுகள் நடக்குது. ஏன் பார்க்க முடியல? இதெல்லாம் உங்க வீட்டுல நடந்தா ஓகேன்னுவீங்களா? இதெல்லாம் உங்க பக்கத்து வீட்டுல, உங்க தெருவுல நடந்தா சரின்னு சொல்லுவீங்களா? உங்க ஊர்ல நடந்தா சரி என்று சொல்வீர்களா? உங்க நாட்டுல நடந்தா சரி என்று சொல்வீர்களா? இவைகள் எல்லாம் ஒளிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்களே, அவங்க சர்ச்சில பணம் திருடிட்டு போயிட்டா வந்து நாங்க அங்கன்னா வைக்க மாட்டாங்க, அதனால போறதுக்கு எதுவும் இல்லைங்கன்றீங்களா? சர்ச்சில் இருக்கிறதெல்லாம் திருடிட்டு போயிட்டா நான் என் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் கொடுக்க கூடாது. வீட்டுல காணா போச்சுன்னா போய் ரிப்போர்ட் கொடுக்க கூடாது. யார் மனைவியை, யாரு அயலாண்டு மனைவியை இச்சித்து எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா பாஸ்டர்ஸ்னா போய் உட்காந்துக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? அங்க கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. பரவாயில்லையா, எல்லாம் ஒளிஞ்சு போச்சு. அவன் பொண்டாட்டிட்டுன்னு போயிட்டானா நீ ஒரு அவன் பொண்டாட்டியாவது என்ன செய்ய? அவன் பொண்டாட்டி சும்மா இருக்கான்னு போய் பாரு. இல்லைன்னா வேற யாருன்னா ஒரு பொண்டாட்டி இட்டுன்னு போ. சொல்லுங்க. ஒளிஞ்சு போச்சுன்னா சொல்லுங்க. ஒளிஞ்சு போச்சுன்னா சொல்லுங்க. படிங்க. எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் துணித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறுமொழி கொடுத்தார். கர்த்தர் சீனாய் மலையில் உள்ள கொடுமுடியில் இறங்கின போது கர்த்தர் மோசேயை மலையின் கொடுமுடியிலே வரவழைத்தார். மோசே ஏறி போனான். இவ்வளவு காரியம் நடந்தது சும்மாவா? ஏன் இவ்வளவு காரியம்? எதற்காக இவ்வளவு பெரிய ஆறாவாரம்? எதற்காக அந்த சராசரங்களையும் படைத்த தேவன் இந்த பூமிக்கு வர வேண்டும்? ஏன் அந்த சினாய் மலை அக்னிமயமாக நிரம்பி ஒருவனும் அதை கிட்டி சேராத படைக்கு ஏன் இப்படியப்பட்ட ஆறாவாரம்? எதற்காக? ஒளிந்து போவதற்காகவா? சற்று யோசிங்க. ஏன் நமக்கு நேரம் இருக்கா? முடிஞ்சிருச்சுங்களா? 9:52 ஓகே. எதற்காக இதெல்லாம்? சற்று யோசிங்க, சிந்திங்க. நான் கொஞ்சம் வேகமா முடிச்சிருவேன் நினைக்கிறேன். படிங்க. உபாகம் 33:2. கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி சேரிலிருந்து அவளுக்கு உதயமானார். பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து 10,000 பரிசுத்தவான்களுடைய பிரசன்னமானார். அவளுக்காக அக்னிமயமான பிரமாணம் அவருடைய வலது கரத்திலிருந்து புறப்பட்டது. அக்னிமயமான பிரமாணம் 1000 16,000 பரிசுத்தவான்களோடு இறங்கினார். அதை மலை முழுவதும் அக்னிமயமாக இருந்தது. பரிசுத்தம், பரிசுத்தம், பரிசுத்தம்.
எதற்காக? ஏன்? ஒளிந்து போவதற்கா? ஒளிந்து போவதற்கா? சற்று யோசியுங்கள். அப்போஸ்தலர் 7:53 தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமல் போனீர்கள் என்றான். கை கொள்ளல. அப்போஸ்தலர் தான் சொல்றாரு. ஏன் இந்த நிலைமை? ஏன் இந்த அவலம்? ஒளிந்து போறதுக்காக இவர் வந்து கேக்குறாரு, நீங்க கை கொள்ளலன்னு. அதான் ஒளிஞ்சு போச்சு. ஏன் கேக்குறாரு? டபுள் கேம் விளையாடுறாரோ? சரி. லூக்கா 10:26-27 அதற்கு அவர், நியாயப்பிரமாணத்தில் நீ என்ன எழுதியிருக்கிறது? நீ வாசித்திருக்கிறது என்ன என்றார். அவன் பிரயோத்தனமாக, உன் தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறத்தில் அன்பு கூறுவாயாக எழுதியிருக்கிறது என்றான். என்ன சொல்லுது? முழு அன்போடு முழு இதயத்தோடு முழு இதயத்தோடும் கை கொள்வாயாகன்னு சொல்லுது. உபாகம் 6:5 நீ இருங்க. இது என்ன தெரியுங்களா? இந்த வசனம் எது தெரியுங்களா? இப்ப படிச்சீங்களே, அது எந்த ஏற்பாட்டுல அங்க வருது? அது புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுல சொன்னதுங்க. 2 பிரமாணமா கடவுள் என்ன செய்துட்டாரு? மாத்தி கொடுத்துறாரு. இது எங்க சொன்னதுங்க? புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுல சொன்னதுங்க. ஆகையினால் நாங்க புதிய ஏற்பாட்டுக்காரங்க. எங்களுக்கு இது போதுங்க. ஐயா, புதிய ஏற்பாட்டுலயே சொல்லிச்சு. படிங்க. உபாகம் 6:5 நீ உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. எங்க சொல்லி இருக்குது? உபாகம் நான் மாத்தி போட்டுட்டனோ? உபாகம் நான் மாத்தி போட்டுட்டேன்னா உபாகம் தானே இது? உபாகம் தான். இது புதிய ஏற்பாட்டுல சேர்த்து விட்டாங்களோ? பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா சொல்லுங்க. பழைய ஏற்பாடையா? இதோ நீ புதிய ஏற்பாட்டுல சேர்க்கல? இல்ல சேர்த்தாங்க. இல்ல புதிய ஏற்பாட்டுல சேர்த்து விட்டாங்களா இந்த வசனத்தை தூக்கின்னு போயிட்டு? ஏசப்பா சேர்த்து. இங்க என்ன சொல்லுச்சோ அததான் புதிய ஏற்பாட்டுல என்ன செய்தாரு ஆண்டவர் சொன்னாரு. ஒன்றும் என்ன செய்யல, புதிதாய் ஒன்றும் என்ன செய்யல, கொடுக்கல. ஒரு கற்பனையின் பலகையை ஒரு சொல்லுக்குள்ளாக இன்னொரு கற்பனையின் பலகையை மற்றொரு சொல்லுக்குள்ளாக 2ஆக புதிய ஏற்பாட்டுல கொடுக்கலைங்க. பழைய ஏற்பாட்டுல கொடுத்தத புதிய ஏற்பாட்டுல சொல்றாரு. இத தெரியாத இன்னைக்கு 10 பிரமாணம் ஒளிஞ்சு போச்சு. 2 பிரமாணம் தான். 2 பிரமாணத்துக்குள்ள அந்தாண்ட 6 அந்தாண்ட 4 இருக்குதுன்னு கண்ணை ஒத்து பார்க்கணும். அதான் எதுவுமே கண்ணு தெரியறது இல்லை. என்ன செய்யறது? நம்ம கண்ணு அப்படிதான் போயிடுச்சு. படிங்க அடுத்து. லேவியராகமம் 19:18 பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். நான் புதிய ஏற்பாட்டுல இருந்து பழைய ஏற்பாட்டுல போட்டு விட்டணும். மாத்தி வேணுகண்ட தலைப்ப உண்டி புதிய ஏற்பாட்டுல போட்டதை நான் தூக்கி போடலைங்க. பழைய ஏற்பாட்டுல இருக்கிறத இயேசு கிறிஸ்து என்ன செய்தாராங்க? சுட்டி காட்டினார். புதுசா ஒண்ணுமே கிடையாது. எது புதுசு? இந்த பிரமாணம் ஒளிஞ்சு போச்சுன்னு சொல்றவங்க வீட்டுல நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, சாபம்னு எடுத்துட்டு நாளையில இருந்து அவங்க வீட்டுல ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. அவங்களுடைய சபையில அதை ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. கல்லட்டுக்கிட்ட அடின்னு அடிச்சு அவனுங்க என்ன செய்வானுங்க? அபிஷேகம் பண்ணி அனுப்புவானுங்க. ஏன்னா போயிட்டு முட்டிக்கிட்டு கிடக்காதீங்க. ஒளிஞ்சு போச்சுன்னா சகோதரரே இதெல்லாம் ஆசீர்வாதம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுங்க. வீட்டுல கிடக்குற பொண்டாட்டி அடிப்பா, வயசுக்கு வந்த பொண்ணு இருந்தா அடிப்பா, வேற யாரும் அடிக்க வேண்டாம். 19:16-18 அப்பொழுது ஒருவன் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடையும்படி நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
அதற்கு அவர், நீ என்னை நல்லவன் என்று சொல்வானே, தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்றார். அவன் அவரை நோக்கி, எவைகளை என்று கேட்டான். அதற்கு இயேசு, கொலை செய்யா இருப்பாயாக, விபச்சாரம் செய்யா இருப்பாயாக, களவு செய்யா இருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லா இருப்பாயாக. கற்பனையை கையின் கொள்ளுன்ட்டு ஒரே வார்த்தையில தானே சொன்னாரு. ஆனா அது எவைகள்னு கேட்கும் போது என்ன செய்யறாரு? விரிவா சொல்றார், விவரமா சொல்றாரு. இப்ப இவர் சொன்னது 4ன்றதுனால மீதி எல்லாம் ஓடி போயிடுச்சுன்னு அர்த்தமா? ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னா முழுசாவும் சொல்லுவாங்க, 4 எடுத்து விட்டுட்டு உனக்கு தெரியும்ன்றதுனால மீதியை விட்டுட்டு என்ன செய்வாங்க? போவாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ ஜீவனுக்குள்ள பிரவேசிக்கணும்னா நீ என்ன எதை கடைபிடிக்கணும்ன்றாரு? கற்பனைகளை. இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆனா ஒன்னு தெரியுங்களா? வந்து பார்த்தானே, கேட்டானே, இவன் 10 பிரமாணத்தை கடைபிடிக்கிறவனா இல்லையா? இல்ல. இல்ல அவன் கடைபிடித்தவனா கடைபிடிக்கலையா? கடைபிடித்தவன். ஆனா வந்து ஏமாந்து போயிட்டான். ஏசு இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து வந்தப்போ அவர்கிட்ட வந்து ஏமாந்து போன ஒருத்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா இவன் ஒருத்தன் தான். எனக்கு தெரிஞ்சு வேற யாருன்னா இருந்தா நீங்க பாத்துங்க, எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஏமாந்து போனவன் இவன் தான். ஏனென்றால் 10 பிரமாணத்தை நான் கை கொள்ளுகிறேன் என்ற அந்த மெத்தனத்தை, அந்த தல கர்வத்தை, ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மேட்டிமை. அந்த மேட்டிமையை காண்பிப்பதற்காகவே அவர் இதைதான் சொல்லுவாரு. சொன்னார்னா நான் தான் ஏற்கனவே என்ன செய்யறேன், ஏற்கனவே நான் என்ன செய்யறேன் சொல்றேன்னு ஊர் மத்தியில என்ன வாங்கணும்னு வந்தான், பேர் வாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு? சகோதரனே சகோதரியே, எவ்வளவுக்கு இந்த பரிசுத்தமான அக்னிமயமாய் இறக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தை என்று சொல்லுவது மாத்திரமல்ல, தேவனுடைய விரலினாலே எழுதப்பட்ட அந்த அக்னிமயமான அந்த 10 அந்த கற்பனை எவ்வளவு முக்கியத்துவமோ, அதை கடைபிடிக்காதவர்களுக்கு எப்படியேப்பட்ட ஒரு ஆக்கணையோ அப்படியேப்பட்ட ஒரு ஆக்கணை யாருக்கு உண்டு என்றால் அதை கடைபிடிக்கிறேன் என்று சொல்லி மெத்தனமாக இந்த உலகத்தை சபித்து இருக்கிறவர்களுக்கும் உண்டு. நீ கடைபிடிப்பானால் அது யாருக்கு தெரியும்? தெரியும். நீ கடைபிடிப்பவனாயிருந்தால் நீ போய் அறிவிக்க வேண்டியது 10 பிரமாணத்தை அல்ல, 10 பிரமாணத்தையும் சொல்வதற்கு முன்பாக நீ சொல்ல வேண்டியது இயேசு கிறிஸ்துவே. அவரை சொல்வதை விட்டு விட்டு வேற எதையோ சொல்றேன்ற அவசியத்தை பண்ணீங்கன்னா இந்த மாதிரிதான் நிப்பீங்க. 2 சாராரம் இருக்குன்றவங்களுக்கும் பிரச்சனை, இல்லைன்றவங்களுக்கும் பிரச்சனை. இருக்குன்றவன் இதுதான் இதாலதான் அப்படின்னுட்டு கீழே விழுறான். இல்லைன்றவன் இல்ல இல்ல இல்லன்ட்டு என்ன செய்யறான், கீழே விழுறான். இருக்குன்னு சொல்றவங்க எப்படி சொல்லணும், இல்லைன்றவங்க எப்படி தெரிஞ்சுக்கணும், இனிமே பார்க்கிறோம். மத்தேயு 7:13-15. இடுக்கமான வாசல் வழியா உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமா இருக்கிறது, அதன் வழியா பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமா இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். கள்ளத்தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போத்துக் கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். இயேசு கிறிஸ்துக்கென்று ஜீவிக்காமல் 10 பிரமாணம் தான் அப்படின்னு வந்து நின்னாலும் அவன் கள்ளத்தீர்க்கதரிசி தான். இல்லை, இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி 10 பிரமாணம் ஒளிந்து போச்சுன்னு சொல்றேன், அவனும் யார்தான்? கள்ளத்தீர்க்கதரிசி தான். ஒருவன் ஒன்றை பிடித்துக் கொள்கிறான், மற்றொன்று ஒன்றை பிடித்துக் கொள்கிறான். இயேசு கிறிஸ்து இல்லாத பிரமாணம்
இயேசு கிறிஸ்து இருக்கும் இடத்திலே பிரமாணம் இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து இல்ல. எபிரேயர் 4:2 ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. பிரயோஜனம் இல்லைங்க. எல்லாருக்கும் கொடுத்ததுதான் நான் அவங்களுக்கும் கொடுத்திருக்காங்க. புதுசாவே நான் தந்திருக்காங்க யாருக்குன்னா. வேதத்தையும் சாட்சி ஆமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வாக்கின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடிய காலத்து வெளிச்சம் இல்லை. ஏசாயா 8:20. வேதத்தையும் சாட்சியாகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படி சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை. அப்படின்னா வேதம் என்றால் என்ன, சாட்சியாகமம் என்றால் என்ன என்றால் இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. வேதம்னா எதை காட்டுறோம் தெரியுங்களா? இத காட்டுறோம். இது வேதமா? இது வேதமா? நான் கேட்கிறேன். இயேசு கிறிஸ்து எழுந்து நின்று வாசித்தார். எதை வாசித்தார்? அப்ப அதற்கு பேர் என்ன? வேதம். வேதம். புதிய ஏற்பாடு யாவையாவது இருந்ததா? இல்லையா? புதிய ஏற்பாடே இல்ல, பழைய ஏற்பாடு தான் இருக்கு. உப்பாத்து வாசித்தார். புத்தகம் ஏசாயா புத்தகமா இருந்தாலும் அதுக்கு பேர் என்ன? வேதம். சரி, அதற்கு முன்பாக தானியேல் வேதத்தை வாசித்தார். இப்ப தானியேல் வேதத்தை வாசித்தான் என்றால் தானியேல் வேதத்தை வாசித்திருப்பான் என்றால் அப்ப அவன் வாசித்ததுக்கு பேர் என்ன? வேதம். தானியேல் எழுதியது அதுல இருந்ததா? இல்ல. தானியேல் புத்தகமே அப்ப என்ன செய்திருக்காது? இருந்திருக்காது. இப்ப தாவீது வேதம் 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. தாவீது இருந்தப்போ தாவீதுக்கு பின்பாக எழுதப்பட்ட எந்த புத்தகமாவது அந்த வேதத்துல இருந்ததா? இல்ல. இப்ப அப்படின்னா தாவீது வேதம் வேதம்ன்றாரு. என்னத்தான் வேதம்னாரு? எதான் வேதம்ன்றாரு? யோசித்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெளிவாக புரியும். இருக்கிற எல்லா புத்தகத்துக்கும் எழுதுவதற்கு முன்பாக வேதம் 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 என்று தள்ளி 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 போட்ட பிறகு கடைசியாக மிஞ்சி இருப்பது 10 பிரமாணம் தாங்க வேதம். மீதி எல்லாம் சாட்சியாகம புத்தகங்கள், சாட்சியாக எழுதப்பட்ட புத்தகங்கள். இவங்க வேதத்தை தூக்கி எங்க போட்டுறாங்க? குப்பையில போட்டுட்டு சாட்சியாகம புத்தகத்தை எடுத்துன்னு வர்றாங்க. வேதம் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன ஆயிடுச்சுன்னு அர்த்தம்? அப்பனா 10 பிரமாணம் இல்லன்னு ஆயிடுச்சுன்னா எதை தூக்கி போட்டாச்சுன்னு அர்த்தம்? 10 பிரமாணம் இல்ல அப்படின்னா என்ன இல்ல கையில? இப்போ சாட்சியாகமும் இல்ல, வேதம் இல்லை. வேதம் இல்லை, வேதம் இல்ல. வெறும் சாட்சியாகம புத்தகத்தை மோசேவை படிச்சு நீ என்ன செய்ய போற? தாவீதை படிச்சு நீ என்ன செய்ய போற? எல்லாருமே எதைதான் சொன்னாங்க? எல்லாருமே 10 பிரமாணத்தையும் இயேசு கிறிஸ்துவையும் தான் சொன்னாங்க. அந்த 10 பிரமாணத்தை வெளியே எடுத்து போட்டுட்டா அவங்க சொன்னது எதுன்னு நம்ம உள்ள தேடி தேடி பார்த்தாலும் என்ன செய்யாது? எதுவுமே இருக்காது. அப்படி என்றால் இந்த 10 பிரமாணம் தான் வேதம். மீதி யாவும் சாட்சியாகமங்கள் தான். அது புதிய ஏற்பாடா இருக்கட்டும், தானியேல் புத்தகமா இருக்கட்டும், தீர்க்கதரிசனங்களா இருக்கட்டும், அது மோசேவினால் எழுதப்பட்டதா இருக்கட்டும், தாவீதினால் எழுதப்பட்டதா இருக்கட்டும்,
ஏறத்தாழ 40 புருஷர்களால் எழுதப்பட்ட அத்தனையும் சாட்சி யாகம் சாட்சி ஆகும். ஆகமங்கள். சாட்சி ஆகமங்கள். ஆகமங்கள். எதுதான் வேதம் தெரியுங்களா? வேதம் என்பது மாறாதது. ஆமென். வேதம் என்பது மாறாதது. அது மாத்திரமல்ல, வேதம் என்பது இறைவனால் அருளப்பட்டதுன்னு அர்த்தம். ஆமென். இன்னைக்கும் பாவம் இஸ்லாமியர்கள் தெரியாம அவங்க குரானை வேதம் வேதம் வேதம்னு சொல்லிக்கிறாங்க. ஏன் சொல்லிக்கிறாங்கன்னா அத்தனையும் யாரால அருளப்பட்டதுன்றாங்க? அல்லாஹ்னாலே. மனுஷனால. இறைவனால அருளப்பட்டதுன்றாங்க. எந்த புத்தகமாவது அவர் எழுதி தந்தாரான்னு போய் கேட்டு பாருங்க. தெரியாத சொல்லுவாங்க. அவங்க பாவம் தெரியாத சொல்றாங்கன்னு இல்ல, அவங்களுக்கே தெரியும். இல்லைன்றது அவங்களுக்கே தெரியும். எல்லா புத்தகமும் அவங்க ஒரு சொல்ல வேற யாரோ ஒரு மனுஷன் எழுதுனது. அப்படின்னா வேதம் என்பதற்கு மீனிங் முதல் தெரியணும். இந்துக்கள் சகோதரர்ல பாத்தீங்கன்னா இவரு கூட இந்த ஸ்ரீ டிவின்னு ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு. அதுல அப்படித்தான் பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்துக்கு வேதனை வைக்க விட்டுற கூடாதுங்க, இதுல வெறும் ஆபாசமா இருக்குது அப்படின்னு கதை பேசிட்டு இருக்காரு. அவங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. வேதம் என்றால் மனுஷனால எழுதப்படுறதுக்கு பேர் என்ன கிடையாது? வேதம். வேதம் அல்லங்க. அது இந்த உலகம் அழியும் போது என்ன செய்துரும்? அது அழிஞ்சு போகும். அழிஞ்சு போகும். அழிஞ்சு போகும். அழிந்து போகக்கூடியது வேதமா? இல்லை. அழிவில்லாதது வேதம். இறைவனால் எழுதப்பட்டது வேதம். இப்பொழுதும் எப்பொழுதும் எந்த நேரத்துக்கும் இருப்பது, நடத்துவது, நடப்பிப்பது, அதுதான் வேதம். ஆகையினால இந்த வேதம் எதுவென்றால் 10 பிரமாணம். இந்த 10 பிரமாணத்தை நோண்டி தூக்கி குப்பையில போட்டுட்டா கண் இல்லாத அலையறவனுக்கு சமம். எல்லா இடத்தையும் முட்டிட்டு சாக வேண்டியதுதான். எதுவுமே புரியாது, எதுவுமே தெரியாது. வேதத்தை தூக்கி போட்டுட்டு நீ எதை வச்சுக்கிட்டு சொல்ல போற? போயிட்டு மோசே என்ன சொன்னாரு? அந்த வேதத்தை தான் போய் வாங்கிட்டு வந்தாரு. தாவீது எதை சொன்னாரு? அந்த வேதத்தை தான் வாங்கிட்டு வந்தாரு. இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரு? வேதத்தில் உள்ள எழுத்துக்களை என்ன செய்தாரு? நிறைவேற்ற வந்தாரு. அந்த வேதம் யாரு? அவரு. அதை குறித்து சொல்லதெல்லாம் அங்க. அந்த வேதத்துக்கெல்லாம் மூலாதாரம் வேதம் எது? 10 பிரமாணம். 10 பிரமாணம். இப்படி எல்லாவற்றுக்கும் மூலாதாரமா இருக்கக்கூடிய வேதத்தை தூக்கி குப்பையில போட தயாரான்னு போய் கேளுங்க. இல்லன்னு சொல்றவங்க கிட்ட போய் தயாரான்னு கேளுங்க. உங்க வீட்டுல எது நடந்தாலும் இனிமே கேட்க கூடாதுங்க, ரிப்போர்ட்லாம் போய் போலீஸ்ல சொல்லக்கூடாதுங்கன்னு சொல்லுங்க. பொள்ளாச்சியில நடந்தவனே எல்லாரும் குதிக்கிறாங்க. ஐயோயோ இங்க அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. ஏன் குதிக்கிறாங்க? தப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்கறதே இதுதான். 10 பிரமாணம் தான். எங்கன்னா போயிட்டு ஆடு சிங்கம் புடி, ஐயோ என் தங்கச்சி கற்பழிச்சுட்டாங்க, யாருன்னா போயிட்டு ரிப்போர்ட் கொடுத்ததை பார்த்திருக்கீங்களா? ஐயோ என் புள்ள என்கிட்ட தப்பு செஞ்சிருச்சிங்க அப்படின்னு ஆடு வந்து ரிப்போர்ட் கொடுத்ததை பார்த்திருக்கீங்களா? ஐயோ எங்க அம்மா சரியில்லைங்க அப்படின்னு அது ரிப்போர்ட் கொடுத்ததை பார்த்திருக்கீங்களா? அதுங்களுக்குன்னா என்ன கிடையாது? வேதம் கிடையாதுங்க. வேதம் யாருக்குதான்? உங்களுக்கு எனக்கும் தான். அது உங்க இதயத்திலே எழுதி இருக்கிறதுனாலதான் நடக்கிற காரியங்களை பார்த்து தப்புனா தப்புன்றோம். பக்கத்து வீட்டுல திருடு போனாலும் அச்சுச்சோ அப்படின்றோம். ஏன் தப்பு? எதனா ஒரு பிள்ளைக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அந்த படுவாய் பயில கொல்லணும்ன்றோம். கல்லடிச்சு சாகடிக்கணும்ன்றாங்க. ரொம்ப அநியாயக்காரனா இருந்தா அப்படின்றாங்க. ஏன் சொல்றாங்க? தப்பு தப்பு தப்புன்ற வார்த்தையை தூக்கி போட்டுட்டா அது எது தப்புன்னு சொல்லுவோம்? இத மிரர், உன்னை காண்பிக்கிற மிரர். அதை போயிட்டா உன் மூஞ்சில அழுக்கு இருக்கா, நல்லா இருக்கா, அழகா இருக்கியா, அழகா இல்லையா, அசிங்கமா இருக்கிறியா, பல்லு நீட்டிட்டு இருக்கா, மூஞ்சி வீத்தின்னு இருக்கா, கறி பூச்சி இருக்கா, எதுவுமே தெரியாதுங்க உங்களுக்கு. தெரியாது. சொல்லு 10 பிரமாணம் ஒளிஞ்சு போச்சா? வேதங்க அது வேதம்.
இந்த 10 பிரமாணம் ஒளிஞ்சு போச்சுன்னு சொன்னா அவன் வாயால இனிமே என்ன செய்யக்கூடாது? அந்த புத்தகத்துக்கு பேரு வேதம் சொல்லக்கூடாது. வேதம் சொல்லவே கூடாது. அவன் வெறும் செத்த போடும். ஆமென். உயிர் அது ஆமென். அது இயங்க, அது இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. எஸ். அத புரியாத மூடர்கள் கதை பேசுறாங்க. நமக்கு டைம் ஆகுது, சீக்கிரம் கொஞ்சம் போக முடிஞ்சா போவோம், இல்லாட்ட முடிச்சிடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். முடிச்சுன்னு போனா போயிடணும். ஏன்னா நடுவுல நின்னுட்டோம்னா நாளைக்கு சும்மா கொஞ்சோண்டு வச்சுட்டு நான் நிக்க வேண்டியதா இருக்கும். சீக்கிரம் படிங்க. யாக்கோபு 1:10-12 எப்படி எனில் ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் எல்லாவற்றும் குற்றவாளியா இருப்பான். ஏனென்றால் விபச்சாரம் செய்ய இருப்பாயாக என்று சொன்னவர் கொலை செய்ய இருப்பாக என்று சொன்னார். அதனால் நீ விபச்சாரம் செய்யாமல் இருந்தும் கொலை செய்தாயானால் நியாயப்பிரமாணத்தை மீறினவன் ஆவாய். சுயாதீன பிரமாணத்தால் நியாய தீர்ப்படைய போகிறவர்களாய் அதுக்கேற்றபடி பேசி அதுக்கேற்றபடி செய்யுங்கள். யாக்கோபு 2:10-12. இது எழுதுனது புதிய ஏற்பாட்டுல தான் எழுதியிருக்கிறாங்க. நியாய தீர்ப்பு எதன்படிதானா? பிரமாணத்தின். அது இல்லாத என்ன கிடையாது. நியாய தீர்ப்புன்றதே ஒண்ணு கிடையாது. நியாய தீர்ப்பை பற்றி பேசுற இவங்க லா புத்தகத்தை காணா போட்டுட்டாங்கன்னா எப்படி? இதான் அங்க லா. அதனாலதான் நீங்க நியாயம் தீர்க்கப்பட போகிறீர்கள். ஒளிஞ்சு போச்சு, ஒளிஞ்சு போச்சு, ஒளிஞ்சு போச்சு. என்ன ஒளிஞ்சு போச்சு பாப்போம். ஒளிஞ்சு போச்சா? இதெல்லாம் எதுவும் ஒளியிலிங்க. அதுக்கேற்றபடி பேசு, வேற எதையும் பேசாத. அதற்கேற்றபடி பேசி அதற்கேற்றபடி செய்யுங்கள். வேற செய்கை உங்களுக்கு கிடையாது, வேற பேச்சு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு யாக்கோபு சொல்றாருங்க. லூக்கா ஐயா என்ன அதிகாரம் தெரியல. 16ஆம் வசனம். நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசனமும் வாக்கியங்களும் யோவான் வரைக்கும் வழங்கி வந்தது. அது முதல் தேவனுடைய ராஜ்யம் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு வருகிறது. யாவரும் பலவந்தமா அதில் பிரவேசிக்கிறார்கள். இதை புடிச்சுக்கிட்டும் கதை பேசுறாங்க. அது வரையும் வழங்கப்பட்டதுன்னா அதை சார்ந்த அநேக காரியங்கள் வழங்கப்பட்டது. அதற்கப்புறம் சுவிசேஷ புத்தகம் அவ்வளவுதான், முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிடுச்சுன்னா எல்லாம் இருந்தால்தான் முடிந்தது. 10 செங்கலை அடுக்கி விட்டு அதுல ஒரு செங்கலை புடுங்கிட்டா 10 அடிக்காச்சு, அதுல ஒண்ணு புடுங்குனீங்கன்னா என்ன ஆகும்? அதெல்லாம் விஞ்சிடும், எல்லாம் முடிஞ்சிடும். எதுவும் அழிஞ்சு போகாதுங்க. எதை புடுங்கினாலும் கீழே தான் விழுந்து போயிடும். அப்புறம் நான் அதை சாதிச்சேன் இதை செய்யன்றதுல பிரயோஜனம் இல்லை. அடுத்து லூக்கா 16:17. வேதத்தில் ஒரு எழுத்தின் உறுப்பு அவமாய் போவதை பார்க்கலாம், வானமும் பூமி ஒழிந்து போவது எளிதா இருக்கும். ஏற்கனவே இதை உங்களுக்கு சொல்லிட்டேன். வேதத்தில் ஒரு எழுத்தின் உறுப்பா போனாலும் சரி, இந்த வானமும் பூமியும் அவருக்கு ஒழித்து போடுவது என்னவா இருக்கும்? லகுவா இருக்கும். ஏன் லகுவா இருக்கும் தெரியுங்களா? ஏன் லகுவா இருக்கும்? அந்த உறுப்பு, அந்த எழுத்து யாரு? தேவனே, இயேசு கிறிஸ்துவ. ஆமென். நீ எதை அப்படா ஒழிக்கிற? பிரமாணத்தையா? இயேசு கிறிஸ்துவை ஒழிக்கிறாய். எதை இல்லை என்று சொல்லுகிறாய்? 10 பிரமாணத்தையா? வேதம் இல்லை என்று சொல்லுகிறாய். எதை இல்லை என்று சொல்லுகிறாய்? 10 பிரமாணத்தையா? வேதத்தின் ஜீவனுள்ள அந்த நியாய பிரமாணிக்கரை நீங்கள் இல்லை என்று சொல்லுகிறீர்கள். அவர்தான் நியாய பிரமாணிக்கர். நியாயம் வேறு, பிரமாணிக்கர் வேறல்ல. அவர் நியாய பிரமாணிக்கராயிருக்கிறார். நீங்கள் எப்பொழுது இந்த 10 பிரமாணம் ஒளிந்து விட்டது என்று சொல்லுகிறீர்களோ அப்பொழுது வேதம் ஒளிந்து விட்டது என்று சொல்லுகிறது. மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவும் என்ன செய்துட்டார்னு அர்த்தம்? ஒளிஞ்சிட்டார்னு அர்த்தம். ஏன்னா அந்த உறுப்பே யார்தான்? அந்த எழுத்தே யார்தான்? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து. அதனால எப்பயும் அதை சொல்லிடாதுங்க. மத்தேயு 5:18. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவு அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மெய்யாகவே சொல்லுகிறேன், அதில் ஒரு எழுத்து கூட போகாது. ஏன்னா அல்பாவும் அவரே, ஒமேகா அவரது. நேத்து சொல்லி தந்தேன். எவருங்களா முதல் எழுத்து சொல்லுங்க பாப்பலாம் சீக்கிரம். ரெண்டாவது லாஸ்ட் எழுத்து சொல்லுங்க ஒருத்தர் சீக்கிரம். தாவ் ஆலிஃப். ஆலிஃப் தாவ். ஆலிஃப் தேவ். ஆலிஃப் தேவ். ஈஸியா சொல்லிட்டு போறீங்க. அழகா அழகா எத். திருத்தமா எத். சொல்லுங்க. எத். எத். முதல் எழுத்து என்ன? ஆலிஃப். ஆலிஃப். அல்லே. இறுதி எழுத்து என்ன? தாவ். தாவ். தவ். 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 ஹாலேப். The eight. எத். கிறிஸ்து. ஆமென். கிறிஸ்து. இது ஒரு எழுத்து கூட என்ன செய்ய முடியாது, வலிந்து போக முடியாது. ஏன்னா எண்டும் அவர்தான், முடிவும் அவர்தான், நடுவுல இருக்கிற அத்தனை எழுத்தையும் சேர்த்து கொடுத்தவர் அவர்தான். முதல் அவராலே உருவாக்கப்பட்ட மொழியும் அதுதான். ஆகையினால் தான் சொல்றாரு, ஒரே ஒரு எழுத்து போகாது. அதை இழுத்து பிடிச்சி ரெண்டு சைட்ல இழுத்து பிடிச்சி நிப்பாட்டி இருக்கிறவரு இயேசு கிறிஸ்து. ஐயா ஐயா சங்கீதம் 119 89 வசனம். எந்த விதத்திலும் தேவன் இந்த எழுத்துக்களை அவமாய் போவதற்கு அவர் விடுவதில்லை. அவர் அவமாய் போவதற்கு விடுவதில்லை. மேலே வாசிப்போம். மோசே இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் முழுவதையும் ஒரு புத்தகத்தில் எழுதி முடித்த பின்பு மோசே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற லேவியரை நோக்கி, நீங்கள் இந்த நியாயப்பிரமாண புத்தகத்தை எடுத்து அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் பக்கத்துல வையுங்கள், அங்கே அது உனக்கு விரோதமான சாட்சியா இருக்கும். உபாகம் 31. கொலோசியரின் புத்தகத்துல எதை சொல்லினது? எது ஆணியில் அடித்தார், எது சிலுவையில் அடைத்தார் என்றால், இப்பொழுது கொலோசியரின் புத்தகத்தை வாசிங்க. இப்பொழுது கொலோசியரின் புத்தகத்தை வாசி. இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு வாசிங்க சீக்கிரம். நமக்கு எதிரடையாகவும் கட்டளையால் நமக்கு விரோதமாகவும் நமக்கு எப்படி இருந்தது? எதிரடை. நமக்கு எதிரடையாய் இருந்தது. கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் என்னவாக இருந்தது? விரோதமாகவும் விரோதமாக இருந்தார். சிலுவையிலே அவர் ஆணி அடித்தார், உண்மை. ஒன்றை ஒழித்து போட்டார், உண்மை. அது நமக்கு விரோதமாய் இருந்தது, உண்மை. அது நமக்கு எதிரடையாய் இருந்தது, உண்மை. அது இறைவனிடத்துக்கு நம்மை சேர்க்காதபடிக்கு அது மிகப்பெரிய சோறாய் இருந்தது, உண்மை. உண்மை உண்மை உண்மை. மாற்றம் எதுவும் இல்லை. எது விரோதமாய் இருந்தது, எது எதிரடியாக இருந்தது என்பதை இங்கு போர்ப்பீர்கள் என்றால் தெளிவாக சொல்லுகிறது. அது உனக்கு விரோதமாய் சாட்சியிடுகிறது. நமக்கு விரோதமாய் இருந்த ஒன்றைதான் என்ன செய்தார் அவரு? சிலுவையில அடிச்சேன். வெற்றி சிறந்த ஆணி அடைத்தார். சிலுவையில எதை ஆணி அடித்தார்? எதை ஒழித்து போட்டார்? நமக்கு விரோதமானது. விரோதமாய் இருந்தது. நமக்கு விரோதமாய் இருந்தது எது? நமக்கு விரோதமாய் இருந்தது எது? இப்ப மேல படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நமக்கு விரோதமாய் இருந்தது என்ன? மோசே நியாய பிரமாணத்தின் வார்த்தைகளை முழுவதையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி முடித்த பின்பு மோசே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியின் சுமக்கிற லேவியரை நோக்கி ஒரு புத்தகத்தை இவன் எழுதுகிறான். எழுதி அந்த உடன்பெட்டியை சுமக்கிற லேவியரிடத்திலே கொடுக்கிறான். நீங்கள் இந்த நியாய பிரமாண புஸ்தகத்தை எடுத்து அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கையின் பக்கத்திலே வையுங்கள். உடன்படிக்கையின் பக்கத்துல என்ன செய்யணும்? வைக்கணும். அப்பனா உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன இருக்கு? பிரமாணம். 10 பிரமாணம். 10 பிரமாணம். பெட்டிக்கு வெளியே என்ன இருக்கு? நியாயப்பிரமாண புத்தகம். மோசேவின் நியாய பிரமாண புத்தகம். 600க்கும் மேற்பட்ட லா மோசேவினால எழுதப்பட்டது.
இவைகள் எல்லாம் இதற்காக தான் எழுதப்பட்டது, வேற எதற்காகவும் இல்லை. ஆனா என்ன, அது ரொம்ப கடினமாய் அன்ற நாளுக்கு இருந்தது. அது நமக்கு விரோதமாய் இருந்தது. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். என்ன தப்பு செய்யறோமோ அதுக்கான இது எடுத்துருவாங்க, முடிஞ்சிருச்சு. இப்படி நமக்கு விரோதமாய் இருந்ததை மோசே எழுதி எதற்கு பக்கத்துல வச்சாரு? வச்சாரு பொட்டிக்கு பக்கத்துல வச்சாரு. இந்த பொட்டிக்கு பக்கத்துல வச்ச அந்த புத்தகம் உங்களுக்கும் எனக்கும் என்னவா பேசும்? விரோதமாய் பேசும். அப்படி என்றார். எது விரோதமா பேசும்? ஆண்டவருடைய கைகளினால எழுதப்பட்ட அந்த 10 பிரமாணமா அது பொட்டைக்குள்ள இருக்கிறது. இந்த மோசேவின் விரலினாலே எழுதப்பட்ட இந்த மோசேவின் நியாய பிரமாணம் 10 பிரமாணத்திற்கு வெளியே, பொட்டிக்கு வெளியே வைக்கப்பட்டது. இதுவா விரோதமாய் பேசியது? எது விரோதமா பேசியதுன்னு போட்டிருக்கீங்க? மோசேவினுடைய நியாய பிரமாணம் நமக்கு விரோதமாய் பேசியது. ஆண்டவர் தாமே இந்த மோசேவினால எழுதப்பட்டு வைத்த காரியம் நமக்கு எதிரடியாய் பேசியதினாலே அதை சிலுவையில என்ன செய்தாரு? அப்ப நான் ஒளிந்து போனது எது தெரியுங்களா? மோசேவின் நியாய பிரமாண புத்தகம். எல்லாம் ஒளிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. நல்லது இன்னைக்கும் எடுத்துக்கதான் சொல்றாரு. ஒளிந்து போனது தேவனுடைய பிரமாணம் அல்ல, மோசேவின் விரலினாலே எழுதப்பட்ட அந்த தான் நமக்கு விரோதமாய் இருந்தது. அததான் கொலோசியன் புத்தகத்துல சொல்றாரு. திரும்ப வாசிங்க. அது உனக்கு விரோதமாய் சாட்சியா இருக்கும் என்று இங்க கூறுகிறது. உப்பாங்க வாசிங்க. நமக்கு எதிரடியாகும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து, எதால விரோதமா கட்டளைகளால் நமக்கு விரோதம். அவர் சிலுவையில ஆணி அடித்து மீட்டுக் கொண்டார். சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் ஒருபோதும் உங்களை குழப்புகிறவர் அல்ல. இருக்கு, இல்ல, போச்சு, வந்துச்சு மாத்தி மாத்தி பேசுறவர் அவர் இல்லை. ஆகையினாலே உங்களுக்கும் எனக்கும் விரோதமாய் இருந்தது ஒரே காரியம்தான், மோசேவின் காரியம். அதை எடுத்து போட்டார். ஆனால் தேவனுடைய வார்த்தை, அவர் விரலினாலே எழுதப்பட்ட இந்த பிரமாணம் தான் வேதம். இதில் ஒரு எழுத்து கூட என்ன செய்யாது, அவமா போவாது. அவமா போச்சுன்னா எதுக்கு சமம்? உலகமே அழிஞ்சு போறது வெரி ஈஸி. இது அழிய விட மாட்டாரு. ஆகையினாலே இதை நீங்கள் இந்த உலகத்திற்கு போய் சொல்லுங்க. எபிரேயர் 7:12 ஆசாரியத்துவம் மாற்றப்பட்டிருக்குமேயானால் நியாயப்பிரமாணமும் மாற்றப்பட வேண்டியதாகும். ஒரு வார்த்தை திருப்பி கேள்வி கேட்கிறாரு. அடுத்து பாருங்க. சங்கீதம் 113:15 பொல்லாதவர்களே என்னை விட்டு அகன்று போங்கள், என் தேவனுடைய கற்பனைகளை நான் கை கொள்ளுவேன். பொல்லாதவங்க யார்? பொல்லாதவங்க அப்பனா கை கொள்ளாதவங்க என்னை விட்டு அகன்று போங்கள், நான் என் தேவனுடைய கட்டளைகளை கை கொள்வேன், கற்பனைகளை கை கொள்வேன். சங்கீதம் 111:7-8 அவருடைய கரத்தின் கிரியைகள் சத்தியமும் நியாயமுமானவைகள், அவருடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள், அவைகள் என்னென்றைக்கும் ஒரு சதா காலங்களுக்கும் உறுதியானவைகள், அவைகள் உண்மையும் செம்மையுமாய் செய்யப்பட்டவைகள். உண்மையமாய் செம்மையமாய் செய்யப்பட்டது, என்றென்றைக்கும் அது என்ன செய்யுது? நம்மோடு இருக்கக்கூடியதா இருக்கிறது. நம்ம முடிச்சுக்கலாங்களா, இல்லாட்ட இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிடலாமா? கொஞ்ச நேரம். சரி, அடுத்து நீதிமொழிகள் 13:13 திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசம் அடைவான், கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான். யார் நாசமா போயிடுவான்? அவமதிக்கிறவன். யாரு பாக்கியவான்? யார் பலனடைவான்? கற்பனைக்கு பயப்படுகிறவன். யாரோட இருக்க போறீங்கன்னு தீர்மானிக்க பண்ண சொல்லுங்க. உலகத்தை போய் எதுக்கு நிக்க போறீங்க நீங்க போய் சொல்லுங்க, கேளுங்க. சங்கீதம் 119:5 உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது. 105 போயிட்டு இந்த தீபத்தை எடுத்து போட்டுட்டு போனா கண்டு தெரியாத அலைய வேண்டியதுதான். வேதத்துல ஒண்ணுமே தெரியல தெரியுங்களா? எல்லாருக்குமே வேதம் உங்களுக்கு புரியணும், வேதத்தோட மகத்துவம் உங்களுக்கு புரியணும்னா முதலாவது இயேசு கிறிஸ்து உங்களோடும் அவர் கொடுத்த இந்த வெளிச்சம் என்ன செய்யணும்? வசனம்
கால்களுக்கு தீபம் தீபமும் தி- என் தீபமும் பாதைக்கு வெளிச்சமா பாதைக்கு இருக்கணும். வெளிச்சமா இருக்கும். அந்த வெளிச்சம் இல்லாட்டும் உங்களுக்கு ஒண்ணு கூட இந்த வேதத்துல தெரியாது, ஒண்ணு ஆமென். கூட வேதத்துல தெரியாது. ஏன்னா நீதிமொழிகள் வசனம் வெளிச்சம், கட்டளை என்னன்னு பாருங்க. கட்டளை விளக்கு, வேதமே வெளிச்சம். வெளிச்சம் எங்க இருந்து வரும்? கட்டளை விளக்குல வேத இருந்து வரும். விளக்குல வரும். விளக்கு எது? வேதம். கட்டளை வேதம். வேதம். மறந்துடாதீங்க. அதை உன்னை என்ன செய்யும்? படிங்க. துன்மார்க்க ஸ்திரீக்கும் எச்சகம் பேசும் நாவை உடைய பரஸ்திரீக்கும் விலக்கி காக்கும். இந்த ஏமாத்துறவங்களை தான் இது சொல்லுது. இது இல்லைன்னு சொல்றாங்களே அவங்களை என்னன்னு சொல்லுது? நானா சொல்றேன்? இல்லைன்னு சொல்லி சாதிக்கிறாங்கல்ல அவங்களை என்னன்னு சொல்லுது? சொல்லுங்க. துன்மார்க்கன் துன்மார்க்கன். அடுத்து என்ன சொல்லுது? எச்சகம் இச்சகம் பேசும் நாவை உடைய பரஸ்திரீ. சேக்கம் பேசக்கூடிய நாவையுடைய பரஸ்திரின்னுது. பரஸ்திரினா நம்ம ஊர்ல சொல்ற பர வார்த்தை கிடையாது. பரஸ்திரின்னா கீழானவள். அதனாலதான் இங்கேயும் கீழானவன்ட்டு ஆயிடுச்சுதான். இன்னும் கேட்டா அந்நியம் தான். அந்நியம், தேவனுக்கு உட்படாதவளுக்கு பேர் பரஸ்திரி. நீற்றை புனைந்து என்னை புனித நீராட போய் என்ன மனமே மாற்றி பிறக்க வகை நீ அறியாதாயில் அரிதாயில்லை. ஏட்டில் கிடக்கின்ற 7 கோடி மந்திரம் என்னை கண்டாய், என்ன கண்டாய்? ஆற்றில் கடந்தும் துறை நீ அறியாயில்லையே. நீ இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் வரையும் பைபிள் எல்லாத்தையும் படிச்ச பின்பும் ஆண்டவரை அறியாது, ஆண்டவருடைய மகத்துவம் என்னதென்று தெரியாதபடிக்கு நீ சுத்தி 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 தசமபாகம் தந்தும் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று சொல்லியும், நான் உமது நாமத்தினாலே அதை பண்ணினேன் இதை பண்ணினேன் என்று சொல்லியும் பிரயோஜனம் இல்லையே. ஏற்றில் கிடக்கின்ற 7 கோடி மந்திரத்தை என கண்டாய், ஆற்றை கடந்த பின்னும் நீற்றை புனைந்தென்ன புனித நீராடி போய் என்ன மாற்றி பிறக்க நீ வகை அறியாயோ என்று கேட்கிறார். ஐயா, நீ தெரிஞ்சுக்க வேண்டியதை தெரிஞ்சுக்கல, இயேசு கிறிஸ்துவை தெரிஞ்சுக்கலன்னா என்ன பிரயோஜனம்? இயேசு கிறிஸ்துவை தெரிஞ்சுக்கிட்டேன்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்கணுமே, அதுதாங்க 10 பிரமாணம். அது இல்லைன்னா இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட இல்ல. இத பிடிக்காதபடிக்கு நீங்க பைபிள்ல எதை படிச்சும் பிரயோஜனம் இல்ல. அன்பே என்பே விறகாக்கி இறைச்சி அறுத்திட்டு பொன் போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்பரோடு உருகி அகம் கொலைவார் இன்றி என் பொன்மணியே எய்த ஒன்று அதே என்று பாடுகிறார். என்ன சொல்றாரு? சொல்லிட்டு இருக்க, எனக்கு நேரம் இல்லை, டைம் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன, இதுக்கு விளக்கம் வேணுமா? இதுக்கு விளக்கம் வேணும்னா வாங்க, அது அங்க பாருங்க, அதோட விளக்கம் இங்க கொடுக்குறேன் பாருங்க. எழுதி இருக்கிறாரு. படிங்க படிங்க படிங்க. நான் மனுஷ பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு விட்டால் சத்தமிடுற வெண்கலம் போலவும். அன்பு இல்லைன்னா உனக்கு பிரயோஜனம் இல்லையா? நீ வெறும் சத்தமிடுகிற காரியா? அடுத்து சொல்லுங்க, டக்கு டக்குன்னு. ஓசிடுகிற கைத்தாளம் போலவும். படிங்க படிங்க. நான் தீர்க்க வசனத்தை உடையவனாக இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும், மலைகளை பெருக்கத்தக்கதாக சகல விசுவாசங்களாக இருந்தாலும் அன்பு எனக்கு விட்டா நான் ஒன்றும் இல்லை. அன்பு விட்டா என்ன இல்ல? ஒன்னும் இல்ல. அன்பு ஒரு இடத்துல எல்லாம் நிப்பாட்டுங்க சீக்கிரம். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவது கொடுத்தாலும் அன்பு எனக்கு ராவிட்டால் எனக்கு ஒன்று. அன்பு இல்லாட்ட என்னையா பிரயோஜனம்? இததான் அங்க சொல்றாரு. சுட்டரிக்க கொடுத்த பொன் போல் வரிய என் எலும்பை உடைச்சி கீழே வச்சு அடுப்பு கீழே விறக போல வச்சு என் சதையெல்லாம் அறுத்து போட்டு வறுத்து தந்தாலும், அதான் சுட்டரிக்க கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லைன்னு அங்க சொன்னதுதான் இங்க சொன்னதுதான் அங்க சொல்றாரு, அங்க சொன்னதுதான் இங்க சொல்றாரு. படிங்க படிங்க. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, அயோக்கியமானது செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அன்புக்கு சத்தியத்தின் மேலே சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் முடியாது. திகசனானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் திகசன் சொல்லுதலும் குறைவுள்ளது. எல்லாம் ஒளிந்து போகும், அன்பு ஒளியவே ஒளியாது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போதும் குழந்தைக்கேற்றவர்களை ஒழித்து விட்டேன்.
அன்பு ஒருபோதும் ஒழியாது. தெரியாத இருக்கும் போது எதை வேணா பேசலாம், தெரிஞ்ச பிறகு இதுமே பேசிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. இப்பொழுது கண்ணாடியில் நேரட்டமாய் பார்க்கிறோம், அப்போது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்போது அறியப்பட்டிருக்கிறபடி அறிந்து கொள்வேன். இப்போது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றும் வைத்திருக்கிறது. இவைகள் அன்பே பெரியது. விசுவாசம், நம்பிக்கை, அன்பு. நம்பிக்கை, அன்பு. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அதுக்கடுத்து என்ன? நம்பிக்கை. நம்பிக்கையினாலே பரலோக ராஜ்யத்தை அடைஞ்சிட முடியும். எதாலதான் அடைய முடியும்? அன்பினாலதான் அடைய முடியும். அன்பரோடு களவாயிட்டு அவன் பேச பிரிச்சு பார்க்க தெரியல அவனுக்கு. 10 பிரமாணத்தை பிரிச்சே பார்க்க முடியாததுனால ஒரே வார்த்தையில சொல்றான் அன்பரோடு. ரோமர் 1:26. மேலும் விருத்தசேனம் இல்லாதவன் நியாயப்பிரமாணத்தை கேட்டு நீதிகளை கை கொண்டால் அவனுடைய விருத்தசேனம் இல்லாமை விருத்தசேனம் என்னப்படும் அல்லவா? சுபாவத்தின்படி விருத்தசேனம் இல்லாதவனாயிருந்தும் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவனாயிருந்தால் அவன் வேத எழுத்து விருத்தசேனம் உள்ளவனா அவன் வேத எழுத்தும் விருத்தசேனம் உள்ளவனாயிருந்தும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிற உன்னை குற்றப்படுத்துவான் அல்லவா? ஒரு சில கேள்வி கேட்கிறார், நேரம் இல்ல, நான் போக வேண்டிய தொலைவு இன்னும் கொஞ்சம் இருக்குது. 3:12. தேவனை ஒருபோதும் கண்டதில்லை. நாம் ஒருவிடத்தில் ஒரு அன்பு கூர்ந்தால் தேவன் நமக்குள் நினைத்திருக்கிறார், அவருடைய அன்பு நமக்குள் பூரணப்படும். இருக்கிறதுலயே உயர்ந்தது எதுதான்? அன்பு. அந்த அன்பு ஒரு காலமும் என்ன செய்யாது? ஒழியாது. தேவன் ஒருபோதும் கண்டதில்லை. ஒருவரிடத்திலே ஒருவர் அன்பு கூர்ந்தால் யார் இடத்துல அன்பு கூறுறோம்? தேவனிடத்துல அன்பு கூறுகிறோம். இங்க பார்ப்பீர்களா, அன்பும் நமக்கு பூரணமாய் அன்பும் நமக்குள் பூரணப்படும் என்று கூறுகிறார். நீங்க தேவனிடத்துல அன்பா இருந்தா நீங்கள் அன்பிலே பூரணப்படுவீர்கள். ஒருவரிடத்திலே ஒருவர் அன்பு கூறுங்கள் என்று கூறுகிறார். அன்பு ஒருபோதும் ஒழியாது என்று கூறுகிறார். கற்பனையின் பொருள், எனக்கு உண்டது எல்லாத்தையும் சுட்டரிச்சுட்டேன், எனக்கு உண்டானது எல்லாத்தையும் வித்து கொடுத்துட்டேன், எனக்கு இருந்த எல்லாவற்றையும் தந்து என்னையே ஒருத்தருக்கு நான் அர்ப்பணிச்சும் போட்டேன், இவ்வளவும் செஞ்ச பிறகும் அன்பு இல்லை என்றார் சொல்றாருன்னா அதெல்லாம் என்ன கிடையாது? நான் ஒருத்தருக்கு கொடுத்தது, என் சொத்து எல்லாத்தையும் கொடுத்தது, என்னையே நான் சுட்டரிக்க கொடுத்தது, இதெல்லாம் அன்பு இல்லைன்னு சொல்றாரா? இருக்குன்றாரா? அன்பு இல்லை. இதெல்லாம் உலக பிரகாரமான அன்பு. அன்பில்லையானால் அப்படின்னு தான் நிப்பாட்டினாரு. அப்படின்னா அந்த அன்பு என்ன? ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துவது அன்பு. இப்படி ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தினால் நீங்கள் யார் இடத்துல அன்பு செலுத்துறவங்க? தேவனிடத்துல அன்பு செலுத்துறீங்க. தேவனிடத்துல அன்பு செலுத்துவது உண்மையானால் ஒப்பப்படைங்க. கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல்மன சாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. மாயமற்ற விசுவாசத்திலே பிறகுது. இந்த இந்த உலகத்துல மீதி எல்லாம் செய்யறோம் பாத்தீங்களா, எதோ செய்யறோம் பாத்தீங்களா, அதெல்லாம் மாய்மாலம். யாரோ மெச்சிக்கிறதுக்காக, இல்லட்ட என்னுடைய குற்ற உணர்வு போவதற்காக, இல்லை என்றால் நான் ஏதாவது செஞ்சு அது பரலோகத்துல இடம் பிடிச்சிட முடியாதா என்பதற்காக, எல்லாம் சுயநலத்திற்காக. ஆனால் இந்த அன்பு எப்படிப்பட்டது என்றால் ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்துங்கள், அப்பொழுது தேவனிடத்திலே அன்பு செலுத்துவீர்கள். தேவனிடத்திலே அன்பு செலுத்துபவர்களாய் இருந்தால் நீங்கள் பரிபூர்ண அன்பு உள்ளவர்களாய் இருப்பீர்கள். அப்படி என்றால் கற்பனையின் பொருள் என்ன? பிறருக்கு மாயமற்ற விசுவாசத்தினால் பிறக்கும் அன்பே என்று கூறுகிறது. இந்த மாயமற்ற விசுவாசத்தினால பிறக்கக்கூடிய அன்பு என்ன? தேவனிடத்தில் அன்பு கூறுகிற அன்பு என்ன? நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போதும் தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுவோம் என்று அறிந்து கொள்கிறோம். நான் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவருடைய அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூறுவது என்றால் நீங்கள் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். தேவனுடைய கற்பனையை கை கொள்வதே என்னது? அன்பு. அன்பு அன்பு தெரிஞ்சுச்சீங்களா? இதுதான் அன்பு. மீதி எல்லாம் மாயமானது, மாய்மாலமானது. தேவனிடத்திலே அன்பு கூர்ந்தால் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வது. கற்பனையே அன்பு. கற்பனையாக அன்பு உங்களிடத்தில் இருந்தால் நீங்கள் யாரை கை பிடிச்சுப்பீங்க? இயேசு கிறிஸ்துவை பிடிச்சுப்பீங்க. இயேசு கிறிஸ்துவை பிடிச்சுக்கிட்டா நீங்க என்ன செய்வீங்க?
மனுஷர்களை போய் பிடிப்பீங்க. மனுஷர்களை பிடிக்கிற நீங்க ஏசு கிறிஸ்துவை பிடிச்சுப்பீங்க. ஏசு கிறிஸ்துவை பிடிச்சிட்டு உண்மையானா கற்பனைய பிடிச்சிருக்கோம். அப்படின்னா பிரிக்க முடியாதது இயேசு கிறிஸ்துவினும் அந்த அன்பின் இரட்சகர் உங்களுக்குள்ளாக இருப்பது என்றால் ஒன்றை சொல்லுங்க. இனிமே யாருன்னா உங்ககிட்ட வந்து பிரமாணம் இருக்கான்னு கேட்டா நமக்கு எதுக்குங்க அப்படின்னுங்க. என்னையா இப்படி சொல்றீங்கன்னா, அதெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் மேல அன்பு செலுத்துறவங்களுக்கு வேணுங்க, நமக்கு தான் செலுத்துறது இல்லையே. மனுஷர் இடத்துல அன்பு செலுத்துறவங்களுக்கு வேணுங்க, நம்ம தான் செலுத்துறதே இல்லையே. செலுத்துறவங்களுக்கு தாங்க அது வேணும் அப்படின்னு சொல்லுங்க. இது யாருக்குன்னா பிரமாணம் இல்லை என்று சொல்லுகிறவர்கள். பிரமாணம் இருக்கு என்று சொல்லுகிறார்களே அவர்களிடத்துல இதே காரியத்தை சொல்லுங்க. அதெல்லாம் நமக்கு எதுக்குங்கன்னு சொல்லுங்க. ஏன்னு அவங்களும் திருப்பி படிச்சு கேட்பாங்க. அதெல்லாம் ஆண்டவர் மேல அன்பு செலுத்துறவங்களுக்கு தாங்க தேவை. இல்லட்டா அதை ஒண்டி புடிச்சு வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறோம்? 10 பிரமாணம் நம்மள நான் பரலோகத்துக்கு போயிட போதா? அது பரலோகத்துக்கிட்டு போகாது. ஆண்டவர் மேல அன்பு இல்லாதவர்கள் இருக்கிறவங்க தான் அதை கடைபிடிக்கணும். ஆண்டவர் மேல அன்பு இருக்கான்னு கேளுங்க. ஆண்டவர் மேல அன்பு இருந்தா யார்கிட்ட அன்பா இருப்பாங்க? மணி ஆயிடுச்சு. யார்கிட்ட அன்பா இருப்பாங்க? சகோதரரிடத்திலே, மனுஷரிடத்திலே. இதை பிணிக்க முடியாதது. பிரமாணம் இருக்கு சொல்றவனும் கீழே தான் கிடக்குறான், இல்ல சொல்றவனும் கீழே தான் கிடக்குறான். 2 பேருமே கீழே கிடக்குறோம். 2 பேருக்கும் சொல்ல வேண்டியது. இந்த பிரமாணம் யாருக்கு வேணும்? நமக்குதான் வேண்டாங்க. யாருக்கு வேணும்? இயேசு கிறிஸ்து மேல அன்பு கொள்றவங்களுக்கு வேணுங்க. அப்படின்னா இல்லைன்னு சொல்றவனும் ஆம் இருக்கு என்று சொல்லுவான். இருக்கு என்று சொல்லுபவன இடத்துல சொல்லுங்க. அது இல்ல இயேசு கிறிஸ்து மேல அன்பு செலுத்துறவங்களுக்கு தாங்க. நாங்க அன்பு செலுத்துறமே நாங்கன்னா இல்லைங்க. நீங்க அன்பு செலுத்துறதா இருந்ததுன்னா யாரை சிநேகிப்பீங்க? ஒரு இஸ்லாமியனை சிநேகிப்பீங்க, ஒரு இந்துவை சிநேகிப்பீங்க, ஒரு பௌத்தனை சிநேகிப்பீங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 3400 மதத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் சிநேகிப்பீர்கள். அப்படி சிநேகிப்பவர்கள் தான் தேவனை என்ன செய்யறாங்க? சிநேகிக்கிறார்கள். அப்படி தேவனை சிநேகிக்கிறவர்கள் தான் யாரை சிநேகிக்கிறார்? இப்படி அன்பு கூறுகிறவர்கள் தான் தேவன் மேல அன்பு உள்ளவர்களா இருக்கிறார்கள். தேவன் மேல அன்பு உள்ளவர்கள் எதை கடைபிடிப்பாங்க? 10 பிரமாணத்தை கடைபிடிப்பாங்க. ஆகையினாலே இந்த நாளின் செய்தி இருதரப்பா இருக்கும் தான். இருக்கு என்பவனும் கீழே இருக்கிறான், இல்லை என்று சொல்லுபவனும் அகல பாதாளத்திலே இருக்கிறான். இயேசு கிறிஸ்து இருக்கிறாரா? இருந்தால் போய் அன்பு செலுத்த சொல்லுங்க. அன்பு செய்யாதவன் ஒருத்தன் வீட்லயும் பாவத்தை தவிர ஒண்ணு படுத்திருக்காது. வாசப்படியில பாவம் தான் படுத்து கிடக்கும். மேலே படிங்க படிங்க படிங்க, மணி ஆயிடுச்சு, முடிச்சிருவோம் இன்னைக்கு. மத்தேயு 15:9 மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். வீணாய் ஆராதனை செய்கிறார்கள் மனுஷனுடைய கற்பனை வச்சுக்கிட்டு. 2 யோவான் 6 நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை. அன்பு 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 என்றிய எதையா அன்பு? கற்பனையின்படி நடப்பதே அன்பு. அவர் தாங்க இயேசு கிறிஸ்து. அவர் தான் இயேசு கிறிஸ்து. போய் அன்பா எடுத்து சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவை சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து தான் அன்பா இருக்கிறார். அவன் அன்பு தாங்க 10 பிரமாணம் போய் சொல்லுங்க. சொல்ல தெரியல சொல்றவனுக்கும், இல்லன்னு சொல்றவனுக்கும் தெரியல, இருக்குன்னு சொல்றவனுக்கும் தெரியல. அன்பு இயேசு கிறிஸ்துங்க. அந்த அன்பு இருந்ததுன்னா அவன்கிட்ட என்ன இருக்கும்? 10 பிரமாணம் இருக்குங்க. பிரிக்க முடியாதது. படிங்க படிங்க படிங்க. யோவான் 16:15 நீங்கள் எடுத்து அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். ஏன் என்கிட்ட அன்பா இருக்கிறியா? என் மேல அன்பா இருக்கிறியா? ஐ லவ் யூ, நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னா நீ என்ன செய்? லவ் பண்ணு. லவ் பண்றதுக்கு என்ன அடையாளம்? கட்டளைகள். முடிச்சு. மத்தவங்க யாருமே ஆண்டவரை லவ் பண்ணல. யோவான் 14:21 என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கைக்கொள்கிறவனே என்னிடத்தில் அன்பா இருக்கிறான். என்னிடத்தில் அன்பா இருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பா இருப்பான். நானும் அவனில் அன்பா இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். யாருக்குதான் வெளிப்படுத்துவாரு? யாருக்குமே இன்னைக்கு தெரியல. எல்லாம் இருட்டுல அலையிறாங்க.
அவருடைய பிரமாணத்தை கை கொள்ளுகிற ஒரு இடத்துல அவர் அன்பாய் இருக்கிறார். அவர் அன்பாய் இருப்பது மாத்திரமில்ல, அவருடைய பிதாவும் பரிசுத்த ஆவியானவரும் என்ன செய்யறாங்க, அவங்ககிட்ட அன்பா இருக்கிறாங்க, உங்களை இணைத்துக் கொள்ளுகிறார்கள். அவர்களுக்கு தான் அவரை வெளிப்படுத்துவார், வேற யாருக்கும் வெளிப்படுத்த மாட்டார். யோவான் 2:33. அவருடைய கற்பனைகளை நாம் கைகொள்வதானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். 2:3. யோவான். எதனால நீ கிறிஸ்துவன் அறிய முடியும்? அவருடைய கற்பனையை கை கொள்வதனாலே கிறிஸ்துவன் என்று உன்னை அறிந்து கொள்ள முடியும் உலகம். 1 கொரிந்தியர் 7:18. ஒருவன் விருத்தசேனம் பெற்றவனா அழைக்கப்பட்டிருந்தால் விருத்தசேனம் இல்லாதவனா இருக்க வகை தேடானாக. ஒருவன் விருத்தசேனம் இல்லாதவனா அழைக்கப்பட்டிருந்தால் விருத்தசேனம் பெறாதிருப்பானாக. விருத்த சேதனம் வேற, 10 பிரமாணம் வேற. விருத்த சேதனம் 10 பிரமாணத்துல இல்ல. விருத்தசேனமும் ஒன்றுமில்லை, விருத்தசேனம் எல்லாமே ஒன்றுமில்லை. தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்கிறதே காரியம். எதுதான் காரியம்? அவருடைய பிரமாணத்தை கை கொள்வதுதான் காரியம். அடுத்து 3:25. அவருடைய கற்பனைகளை 3:2. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவர்களை செய்கிறபடினால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அதை அவரால் பெற்றுக் கொள்கிறோம். உலகத்துல எதை கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? அவருடைய கற்பனையின்படி நடக்கிறது இல்ல, அவர் சித்தத்தின் படி அறிஞ்சு கேட்கறது இல்ல. ஏசு கிறிஸ்து உங்களிடத்தில் இருக்கிறது இல்ல. ஏசு கிறிஸ்து இருக்கிறார் என்று சொல்லுகிற உங்களிடத்துல ஏசு கிறிஸ்துவினாலே படைக்கப்பட்ட மனிதர்களை நீங்கள் சிநேகிப்பதில்லை. அந்த மனிதர்களை நீங்கள் சிநேகிக்காததினாலே தேவனிடத்திலே நீங்கள் சிநேகம் இல்லை என்று புரிகிறது. தேவனிடத்திலே சிநேகம் இல்லாத நீங்கள் தாமே அந்த 10 பிரமாணத்தின் மேலும் சிநேகம் இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் தேவன் சொல்லுகிற காரியம், அவருடைய கற்பனை கை கொள்வோமானால் வேண்டிக் கொள்வது நடக்கும். 2:4. அவர் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனா இருக்கிறான், அவனுக்கு சத்தியம் இல்லை. அவன்கிட்ட சத்தியம் இல்ல. பொய்யன்கிட்ட என்னத்த பேச்சு இருக்குது? ஒன்னும் கிடையாது. கற்பனைகளை கை கொள்ளுகிறே அவர் இடத்துலதான் உண்மை இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. 2:3-7. 3:6-7. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்வதானால் அவர் அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவருக்குள் நினைத்திருக்கிறேன் என்று சொல்கிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனை அல்ல, ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனை எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம் தானே. எல்லாம் பழையதுதான், புதியது என்று ஒன்றும் இல்லை. பழையது புதிதாக்கப்பட்டது, வேறு எதுவும் இல்லை. ஆகையினால அவருடைய கற்பனையின்படி நாம் கை கொள்கிறவர்களானால் அவரை அறிந்து இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள முடியும். வெளிப்படுத்தல் 12:17. அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி உடையவர்களுமாகிய அவருடைய சந்ததியான மற்றவருடனே யுத்தம் பண்ண போயிடுச்சு. யாருகிட்டதான் இவன் யுத்தம் பண்ண போறான்? 10 பிரமாணத்தை கை கொள்ளுகிறவன் தான் இது பண்ண போறான். 10 பிரமாணத்தை கை கொள்றவன் யார் இருப்பா? ஏசு கிறிஸ்து இருப்பாரு. ஏசு கிறிஸ்து இருக்கிறவன் என்ன செய்வான்? மற்றவர்களை நேசிப்பான். இந்த 3 ஒன்றுக்குள் ஒன்றாக இருக்கும். இது நடக்கிறவன்ட்ட பிதா இருப்பார், பரிசுத்த ஆவியானவர் இருப்பார். இதை இராதபடி இருக்கிறவன்ட்ட யாரிடையும் சாத்தான் போய் சண்டை போட போறது இல்லைங்க. சாத்தான் சண்டை போடாத யாரும் பரலோகத்துக்கு போக போறது இல்லைங்க. யோவான் வெளிப்படுத்தல் 12:12. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசு மேல விசுவாசம் காத்துக்கொள்வதாகிய பரிசுத்தவானுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான். தேவனுடைய கற்பனையும் இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தையும் இதுதாங்க மீதம், வேற எதுவும் கிடையாது. இதுதான் விளங்க பண்ணும், இதுதான் காணும், இதுதான் பரலோகத்துக்கு நம்மை கொண்டு போகும். வெளிப்படுத்தல் 22:14-15. ஜீவவிஷயத்தின் மேல் அதிகாரம் உள்ளவராவதற்கும் வாசல்கள் வழியாக நகரத்தில் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். நாய்களும் செய்கிறவன் தான் ஜீவ விருட்சத்தை சாப்பிடுவாங்க, பரலோகத்துக்குள்ள நுழைய முடியும். வேற யாரும் போக முடியாது, ஒருத்தர் போக முடியாது. நான் சொல்லல, வேதம் சொல்லுது. பாருங்க, நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறமே இருப்பார்கள். மத்தவங்க எல்லாம் நாயின்னு சொல்றாரு, சூனியக்காரன்றார். ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியாதனால நாயின்னு சொல்றாரு. நாய்களுக்கு அங்க இடம் இல்லைன்றார். நான் சொல்லல, கற்பனை இல்லைன்னு சொல்ற அத்தனை பெரிய நாயின்னு சொல்றாரு. அடுத்து வெளிப்படுத்தல் 11:19. அப்போது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கையின் பெட்டி காணப்பட்டது. அப்போது மின்னல்களும் சத்தங்கள் இடி முழக்கங்கள் பூமி எரிச்சியும் பெருங்கல் மழை உண்டாயின. இந்த பரிசுத்த வேதம் என்று சொல்லக்கூடிய இந்த புத்தகம் பரலோகத்திலே இருக்குமா இல்லையா என்று எனக்கு தெரியாது.
ஏனென்றால் இதில் எழுதப்பட்ட எல்லா காரியங்களையும் நம்ம உயிருள்ளதா என்ன செய்ய போறோம்? மோசேவை என்ன செய்வோம்? உயிரோட பார்ப்போம். ஆதாமை என்ன செய்வோம்? உயிரோட பார்ப்போம். நோவாவை உயிரோடு பார்ப்போம். தாவீதை உயிரோடு பார்ப்போம். இப்படியாக வேதத்தில் வந்த அனைத்து ஜீவனுள்ள தேவனுடைய எல்லா பிள்ளைகளையும் நாம் உயிரோடு பார்ப்போம். இந்த புத்தகத்துல அவங்களை பத்தி தான் எழுதி இருக்குது. ஆகையினால இந்த புத்தகமே தேவையில்லை. ஆனால் அங்கும் இந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரே காரியம் இருக்கும். அதுதான் என்னது? 10 பிரமாணம் பரலோகத்துல இருக்குதுங்களா? அது இங்க இருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாயிடுச்சுங்க. பரலோகத்துல இருக்குது. பரலோகத்திலயும் இருக்கிறது இதுதாங்க. பரலோகத்தையும் நடத்துறது இதுதாங்க. பரலோகத்தையும் நடத்துறது இதுதாங்க. இத போய் ஒளிஞ்சு போச்சுன்னு உங்களை எல்லாத்தையும் ஒளிச்சு குப்பையில போட்டு உங்களை நரகத்துல தள்ள பாக்குற அவங்களை எல்லாத்தையும் கொஞ்சம் தயவு செய்து திருந்த சொல்லுங்க. இல்லகிட்டு நீங்க திருந்தி வெளியே வாங்க. மத்திய 5:17 நியாயப்பிரமாணத்தியானாலும் தீர்க்கதரிசனங்களானாலும் அழிக்கிறதுக்கு வந்தேன் எண்ணிக்கொள்ளாதீங்கள், அழிக்கிறதுக்கு அல்ல நிறைவேற்றுறதுக்கே வந்தேன். இவைகளெல்லாம் நிறைவேற்றதான் இயேசு கிறிஸ்து வந்தாரே தவிர அழிப்பதற்கு அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 3:16 வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவாவின் அருளப்பட்டிருக்கிறது, தேவனுடைய மனுஷன் தெரியாதவனாகும், எந்த நற்கரியும் செய்ய தகுதியில்லா இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்வதற்கும் சீர்திருத்தலுக்கும் நீதிய படிப்புகளுக்கும் பிரயோஜனமுள்ளதா இருக்கிறது. ஏன் சத்தியத்தை தெரியாதவன் பேசுறதுனால வர பிரச்சனை? உங்களுக்கான இச்சகமான போதகர்களை தேர்ந்து கொண்டீங்கல்ல, உங்களுக்கு இச்சகமான நிர்வாகங்களை தேர்ந்து கொண்டீங்கல்ல, அதனால வர பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, சத்தியத்தை சத்தியமா எடுத்து உரைக்க தெரியாதவர்களாய் இருக்கிறார். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டு இருக்கிறது என்று புரியாதவர்களாய் இருக்கிறார்கள். தேவனுடைய மனுஷன் தேறினவனா இருக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியாத இருக்கிறது. எந்த நற்கிரியும் செய்ய அவர்களுக்கு திராணியற்றவர்களாய் இருக்கிறார்கள். எந்த தகுதியும் இல்லாத ஆட்களை புடிச்சு வச்சுக்கிட்டு எந்த தகுதியும் இல்லாத நிர்வாகத்துல உட்கார்ந்தீங்கன்னா உங்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கும்னு வேதம் சொல்லுது, நான் சொல்லுல. எபிரேயர் 10:26 சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்வதா இருந்தால் பாவங்கள் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இராமல். வேறொரு பலி இல்லைங்க. வேறொரு பலி இல்லை, அவர் மட்டும்தான். எபிரேயர் 6:6 மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்தும்படியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். எத்தனை தடவை வர சிலுவையில் அறைய போறீங்க? ஒவ்வொரு நாளும் சிலுவையில நம்ம தான் அரைஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த பிலாத்துவும் அந்த ஜனமும் ஒரு முறை அறைந்தார்கள். கிறிஸ்துவர்கள் தினம் தினம் கிறிஸ்துவை அறிந்து கொண்டே இருக்கிறார்கள். புண்ணியவன் 3:4 பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். பாவம்னா என்னங்க? நியாயப்பிரமாணத்தை மீறுவதுதான் பாவம். பாவம் செய்கிற யாவரும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான். 2 கொரிந்தியர் 5:2 நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவம் இல்லாத அவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார். ரோமர் 7:9-12 முன்னே நியாயப்பிரமாணம் இல்லாதவனா இருந்த போது நான் ஜீவன் உள்ளவனாய் இருந்தேன், கற்பனை வந்த போது பாவம் உயிர் கொண்டது, நான் மரித்தவனானேன். இப்படி இருக்க ஜீவனுக்கு எதுவான கற்பனை எனக்கு மனதுக்கு எதுவா இருக்கு கண்டேன். பாவமானது கற்பனையினால் சமயம் பெற்று என்னை வஞ்சித்து அதனால என்னை கொன்றது. ஆகியால் நியாயப்பிரமாணம் பரிசுத்தம் உள்ளதுதான், கற்பனையை பரிசுத்தமாய் நீதியாயும் நன்மையாயும் இருக்கிறது. யாக்கோபு 4:12 நியாயப்பிரமாணத்தை கேட்ட எடுக்கிறவர் ஒருவரே, அவரை ரட்சிக்கவும் அழிக்கவும் வல்லவர், மற்றவனை குற்றப்படுத்துவதற்கு நீ யார்? யோபு 38:33 யாரையும் கொடுக்கப்படுறாதீங்க. இயேசு கிறிஸ்து யாருன்றத போய் சொல்லி முடிங்க. இயேசு கிறிஸ்து யாருன்னு சொல்லி அதற்குள்ளாக அவரே பிரமாணத்தின் நிறைவேறுதலா இருக்கிறாருன்னு போய் சொல்லி முடிங்க. வானத்தின் நியமங்களை அறிவாயோ, அது பூமியாலும் ஆளுகை நீ திட்டம் பண்ணுவாயோ. சொல்ல போனால் யெகோவா மட்டுமே உண்மையான சட்ட பிரமாணிகர். வான் கோலங்கள் இயக்கங்களும் கூட அவரது வான் சட்டங்களுக்கு கட்டுப்பட்டுள்ளன. எல்லா சட்டங்களும் அவராலே நியமிக்கப்பட்டது. அந்த சராசரமும் அவருடைய சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நிற்கிறது. மனிதன் மாத்திரம்தான் ஈனமான காரியத்திலே நிற்கிறான். யாக்கோபு 2:14 என் சகோதரரே, ஒருவன் தனக்கு விசுவாசம் உண்டு என்று சொல்லியும் கிரியை இல்லாதவனானால் அவனுக்கு பிரயோஜனம் என்ன? அந்த விசுவாசம் அவனை ரட்சிக்குமா? விசுவாசம் இல்லாதது ரட்சிக்காது. அன்பும் மரதும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பின் இலையும் அறத்தின் இலையும் ஆய்ந்து அளந்தேன் திறத்தை திரிகிறேன், அறுத்து அன்பு நீ என்று அறிந்தேன், கிறிஸ்தன் ஆறுயிரே. திருவிக்கா பாடுறாரு, ஒரு பாடல பாடுறாரு. ஐயா வள்ளுவனே, நீ அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் என்று சொன்னீரே,
அன்பு மரணை குறித்து நீர் சொன்னீர். அன்பு எப்படி வரும்? அறம் எப்படி வரும்? அது எப்படி எனக்குள்ளாக நிலை கொள்ளும்? நீ சொல்லதான் முடியும், உம்மால ஒன்றும் ஆக்க முடியாது. அறத்தின் இயலையும் அன்பின் இயலையும் ஆழ்ந்து அறிந்தேன், அது கிறிஸ்துவே. அந்நியன் சொல்றான், திருவிக்கா கிறிஸ்துவன் இல்ல. அன்பையும் அறம் 10 பிரமாணத்தையும் நான் ஆராய்ந்து பார்த்தேன். ரெண்டும் யாரு? அன்பும் பிரமாணமும் யாருங்க? கிறிஸ்து என்னார் உயிரே என்று பாடி முடிக்கிறார். இந்த விஷயம் கிறிஸ்துவர்களுக்கு மண்டையில ஏற்றதே கிடையாது. சங்கீதம் 89:14 நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம், கிருபையும் சத்தியமும் உமக்கு முன்பாக நடக்கும். நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம். இப்பதான் தலைப்புக்கே வரும். அவருடைய அஸ்திவாரமே, அவருடைய சிங்காசனமே எதில் தான் கட்டப்பட்டிருக்குது? அவருடைய கட்டல் தான். நீதி நியாயம். ஒவ்வொரு இதையும் நீங்க புடுங்கி கட்டையை உடைச்சு போட்டீங்கன்னா, ஒவ்வொரு இது இல்லன்னு உடைச்சிட்டு விழுந்தீங்கன்னா கீழே உள்ள போறது யாரு? கீழே யார தள்ள போறீங்க? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவ தள்ளிட்டு என்ன செய்ய போறீங்க? இததான் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்குது. அவர் உட்கார்ந்து இருக்கிற ஆசனமே இது நீதியா? நீதியின் ஆசனம் ஐயா, நீதியின் ஆசனம். ஆகையினாலே சகோதரனே சகோதரியே, உலகத்துக்கு போய் சொல்லுங்க, எவன் ஒழிஞ்சு போச்சுன்னு சொன்னான்? யார் ஒளிஞ்சு போச்சுன்னு சொன்னா? ஒளிஞ்சு போச்சுன்னா ஆண்டவருடைய சிங்காசனத்தை என்ன செய்யறன்னு அர்த்தம்? அர்த்தம். ஆண்டவருடைய சிங்காசனத்தை உடைக்கவும் ஆண்டவருடைய சிங்காசனத்துக்கு ஆசைப்பட்டவன் யாரு? பிசாசா இருந்தினா நீ இதை செய் போன்னு சொல்லுங்க. அவருடைய சிங்காசனத்துல கையை வைக்காத. அவருடைய சிங்காசனம் தான் நீதியின் ஆதாரம். நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் ஆதாரம். ஆமென். அது மேலதான் அவர் உட்கார்ந்து இருக்கார். அவரே நியாய பிரமாணிக்கராய் இருக்கிறார். அவரே எழுத்தின் உறுப்பாய் எத்தாக இருக்கிறார். அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார். எல்லாவற்றிலும் அவரே நிறைந்தவராய் இருக்கிறார். எனக்கு நேரம் இல்லை, நான் முடித்துக் கொள்கிறேன். அதிக நேரம் போய்விட்டது. 2 நாள் எடுத்துருக்கலாம், பேசாத. ஒன்னும் அழகா சொல்லியிருக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒளிந்து போகாதது அவருடைய சிங்காசனம். அவருடைய ஆதாரம் ஒரு நாளும், அவருடைய அஸ்திவாரம் ஒரு நாளும் ஒருவனாலையும் அசைக்கப்படாதது. அது என்றும் என்றும் எப்பொழுதும் இருக்கும். இந்த உலகம் அழிஞ்ச பிறகும் இருக்கும், பரலோகத்திலேயும் இருக்கும். அந்த ஆதாரம் இல்லை என்று சொல்லுகிறவன் ஆதாரமற்ற, அட்ரஸ் இல்லாதவன். நீங்க அட்ரஸ் உள்ளவங்களா இருந்தா, அந்த ஆதாரத்தின் மேலே நீங்கள் கட்டப்பட்டவர்களாய் இருந்தால், அந்த சிங்காசனத்தின் மேலே உங்கள் தேவன் இருக்கிறார் என்றால், அந்த சிங்காசனம் இல்லை என்று சொல்லாதீர்கள். நீங்கள் 10 பிரமாணம் இல்லை என்று சொல்வது, தேவனுடைய சிங்காசனம் இல்லை என்று சொல்வது. சிங்காசனம் என்றால் என்ன தெரியுமா? நீதி நியாயம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. நாளை தினத்தில் உங்களை சந்திக்க மாட்டோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன், உங்கள் நண்பன், உங்கள் ஊழியக்காரன் என் பன்னீர்செல்வம். இறுதி ஜெபத்தை ஐயா ஆபிரகாம் சங்கர் அவர்கள் ஜெபிப்பார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி தகப்பனே. இம்மட்டுமாக ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நியாய பிரமாணத்தை ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்களுடைய ஊழியக்காரன் மூலமாக எங்கள் எல்லாருக்கும் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ அதை அறிவித்ததுனால உமக்கு நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இது ஆண்டவரே உம்முடைய ஆளிலியா ஸ்தோத்திர கட்டளைப்படி ஆண்டவரே நாங்கள் நடக்க, ஆண்டவரே பிறரை நேசிக்க, ஆண்டவரே ஸ்தோத்திர உம்முடைய நாம மயப்படுத்த ஆண்டவரே கிருபை தாரும் என்று ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கேட்ட வசனங்கள் ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்துல மட்டுமல்ல ஆண்டவரே, ஆண்டவர் அநேகருக்கு அறிவிக்க, உம்முடைய சத்தத்தை அறிவிக்க, அநேகர் ரட்சிக்க, உம்மிடத்துல கொண்டு வர கிருபை தாரும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்க மூலமாக அநேக லட்சக்கணக்கான மக்கள்கள் உம்முடைய சத்தத்தை
சத்தியத்தை அறிகிற அப்பா அறிவு பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடந்த அல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாதங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரன் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே இந்த சத்தியத்தை கொள்ள பேசும் படிக்கு ஆண்டவரே நீ பலப்படுத்த நம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம். இந்த அல்லேலூயா நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து கொண்ட ஏவர்களுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே அவர்கள் கேட்டது மட்டுமல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே இதோட சத்தியத்தை அறிவிக்கிற ஆண்டவரே அந்த அபிஷேகத்தையே ஆண்டவரே அந்த வல்லமையே ஆண்டவரே தாரும் என்று ஜெபிக்கிறேன். தகப்பனே ஸ்தோத்திரம். வாய் திறந்து பேசும்போது உங்களுடைய கட்டளைப்படி பேச அவர் வாய்களுக்கு ஒரு அபிஷேகத்தை கட்டளையிடும் என்று ஜெபிக்கிறப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம். நீ வருகிற வருகை மிகுந்து சமீபமா இருக்குது என்று எல்லாவற்றிலும் அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே எங்களை அறிவித்து நிற்க ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னப்பா எத்தனோ கோடிக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்படாத உம்முடைய கட்டளை அறியாதபடிக்கு ஆண்டவரே அந்தகாரத்திலே அழிகிற ஆண்டவரே அவர்களையே ஆண்டவரே ரட்சிக்க எங்களை பலப்படுத்தும் ஜெபிக்கிறையா. எத்தனை பேர் சத்தியத்தை அறியணும் என்று அவளோடு இருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த மாதிரி இருக்கிற மனிதர் எழுத்து எங்களுக்கு கொண்டு பாப்பா ஆண்டவரே எங்களோடு பேசும் என்று ஜெபிக்கிறையா. தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எந்த வியாதிக்கு பயப்படாத ஆண்டவரே தைரியமாக வதாப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய வசனம் ஆண்டவரே சொல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரம் உங்கள் மக்களுக்கு அப்பா பலன் தாரும் என்று ஜெபிக்கிறேன். ஐயாவை பலப்படுத்தும் ஐயா. தேவனே சிஸ்டம் ஆபரேட் பண்ண ஆண்டவரே பிரதருக்காக சகோதரிகளுக்காக நன்றி ஆண்டவர். பாடினவர்களுக்காக நன்றி. ஜெபித்தவர்களுக்காக நன்றி ஆண்டவரே. அவருக்கு தகப்பனே சுகம் பலன் தாரும் ஆண்டவரே. யாருக்கு ஆண்டவரே அவருடைய நண்பர்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிக்கிற ஆசீர்வதித்து வழி நடத்தும் என்று ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே உங்களுடைய ஊழியக்காரர்களை இன்னும் அதிகமாக ஊக்கப்படுத்தி வழி நடத்தும் ஐயா. ஆண்டவரே எத்தனை கோடி பைசா பணம் கொடுத்தாலும் இந்த சத்தியம் ஆண்டவரே ஜனங்களுக்கு தெரியாதப்பா. ஆண்டவரே யாருக்கு ஊழியக்காரர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது ஆண்டவரே. ஆண்டவரே உங்களுடைய ஊழியக்காரர் மூலமாக ஆண்டவரே பணத்துக்கால ஆண்டவரே ஐஸ்வர்யத்துக்கால ஆண்டவரே உங்களுடைய சத்தியத்தை ஆண்டவரே எங்களுக்கு அறிவித்திருக்கிறதுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே நாள்தோறும் அவர் பிரசங்கிருக்க அந்த பிரசங்கத்துக்காக நன்றி. குடும்பத்துல எவ்வளவு நெருக்கம் இருந்தாலும் எங்களுக்காக நேரம் எடுத்து சொன்ன அந்த பாடத்துக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே பலப்படுத்தி வழிபட்டு நடத்தும் என்று ஜெபிக்கிறேன். இன்னும் லட்சக்கணக்கான மக்களுக்கு உபயோகமாக கருவியாக அவர் உபயோகித்து நடத்தும் என்று ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இந்த இரவில் ஆண்டவரே நாங்கள் படுத்துக் கொண்டிருக்கும் போது தரிசனத்து மூலமாக எங்களை சந்தித்து பலப்படுத்தி நடத்தும் என்று இயேசு கிறிஸ்து இந்த நாமத்தினால ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் மூலமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, தூய ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் சிநேகமும் இணைப்பகத்தில் இணைந்திருக்கிற அனைத்து தேவ பிள்ளைகளோடும் நிகழ்ச்சிகளை பின்புலமாயிருந்து நடத்தி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடும் ஆசரிப்பு கூடாரமும் அஸ்திபாரமும் என்கிற தலைப்பிலே தேவனுடைய என்று மாறாத 10 நியாயப்பிரமாணத்தை மிக விளக்கமாய் எடுத்து கொடுத்த தேவதாசரோடும் அவர் ஊழியத்தோடும் அவர் குடும்பத்தோடும் இன்றும் என்றும் தொடர்ந்திருந்து ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாப்பாராக. ஆமென் ஆமென்.